ஹரே கிருஷ்ண மாதை வாழ்க வளமுடன். Hare Krishna. ஹரே கிருஷ்ணா மாதாஜி. ஹரே கிருஷ்ணா. எல்லாருக்குமே ஹரே கிருஷ்ணா. மாதாஜி. ஹரே கிருஷ்ணா. ஹரே கிருஷ்ணா மாதாஜி. ஜெய ராதா மாதவா குஞ்ச பிகாரி. ஜய ராத மாதவ குஞ்ச பிஹாரி. ஜெய ராதா மாதவா குஞ்ச பிகாரி. ஜய கோபி ஜனவல்லபா கிரிவரதாரி. ஜய கோபி ஜனவல்லபா கிரிவரதாரி. ஜய கோபி ஜனவல்லபா கிரிவரதாரி. ஜெய கோபி ஜனவல்லபா கிரிவரதாரி. யசோதனந்தன பிரஜன ரஞ்சன. யசோதனந்தன பிரஜன ரஞ்சன. யசோதனந்தன பிரஜன ரஞ்சன. யசோதனந்தன பிரஜன ரஞ்சன. யமுனதீராவனச்சாரி. வனச்சாரி. யமுனதீராவனச்சாரி. தவ துஜ பிஹாரி. மாதவ குஞ்ச பிஹாரி. ஹரே கிருஷ்ணா கிருஷ்ண கிருஷ்ண ஹரே ஹரே. कृष्ण कृष्ण हरे हरे. हरे कृष्ण कृष्ण कृष्ण
Hare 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 Krishna Rama Hare Rama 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 Hare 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 Krishna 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 Hare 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 Rama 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 Hare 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 Krishna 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 Hare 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 Rama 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 Hare Hare Om Namo Bhagavate Vasudevaya. Om Namo Bhagavate Vasudevaya. Namo Bhagavate Vasudevaya. Om Namo Bhagavate Om Namo Bhagavate Vasudevaya. Om Namo Bhagavate Vasudevaya. Om Namo Bhagavate Vasudevaya. Vasudevaya. Narayanam Namaskritya Narayanam Namaskritya Namaskrityam Uttamam Naram Chaiva Narottamam Aivam Narottamam Devim Saraswatim Vyasam Devim Saraswati Vyasam Tato Jayam Udirayet. Tado Jayam Tado Udire Jayam Udirayet Ashtaprayeshu Abhadreshu Nashtaprayeshu Nityam Bhagavata Sevayam Nityam Bhagavata Nityam Sevaya Bhagavata Sevayam Patya Uttama Sloke Bhagavati Bhakti Bhagavata Uttama Sloke Bhavati Naistike. Bhavati Naistiki. So reading from Bhagavatam, 4th canto, 28th chapter, 33rd sloka. நான் விளக்கம் கொடுத்துட்டு அதுக்கப்புறம் we go to the recital. Okay? Hare Krishna. विभज्यदनयेभ्यः क्षमां राजऋषिर्मलयध्वजः आरिराधईषुः कृष्णं சஜாகாமாகுலாச்சலம். இதன் பின்னர் மலையத்வஜன் தன் நாட்டை தமது மைந்தர்களுக்கு, எத்தனை பிள்ளைகள்? 7 இல்லையா? 7 பிள்ளைகள், 7 மைந்தர்களுக்குமே பகிர்ந்தளித்தார். பகவான் கிருஷ்ணரை முழு மனதுடன் வழிபடுவதற்காக அவர் குலாச்சலம் என்னும் தனிமையான இடத்திற்கு சென்றார். ஸோ அதாவது வானப்பிரஸ்த நிலையை அவர் பரிபாலிக்க தன்னுடைய மனைவியோட செல்கிறார். ஆக்சுவலி ஸோ அதாவது மனைவி யாரு? ஆக்சுவலி இந்த இடத்துல விதர்பி இல்லையா? ஸோ விதர்பியும் மலையத்வஜனுமே எங்கே செல்கிறார்கள்? குலாச்சலம் என்னும் இடத்திற்கு வானப்பிரஸ்த நிலையில இருந்து பகவானை சேவிக்கிறதுக்காக செல்கிறார்கள். ராஜரிஷியான மலையத்வஜன் உண்மையில் ஓர் மகாபாகவதர், உயர்ந்த பக்தராவார். ஸோ பக்தி தொண்டினை நிறைவேற்றியதன் மூலம் அவர் பக்தி கோட்பாட்டினை பரப்புவதற்காக, அதாவது ஸ்ரவணம் கீர்த்தனம் விஷ்ணு, பல மைந்தர்களையும் சீடர்களையும் உருவாக்கினார். உண்மையில் இவ்வுலகம் முழுவதும் அப்பக்தர்களின் மத்தியில் பிரிக்கப்படல் வேண்டும். ஒவ்வொருவரும் கிருஷ்ண உணர்வு கோட்பாட்டினை உபதேசிப்பதில் ஈடுபட வேண்டும். இதெல்லாமே நமக்கானது கருத்துக்கள். ஓகே, நம்மளால என்ன முடியுமோ அந்த உபதேசத்தை நாம அடுத்தவங்களுக்கு அதுக்காக நம்ம இந்த ஜூம்ல கனெக்ட் பண்ணி தான் சொல்லணும்னு அவசியம் கிடையாது.
இல்லை ஒரு கிளாஸை ஏற்பாடு பண்ணி தான் சொல்லணும்னு அவசியம் கிடையாது. ஜஸ்ட் ஒரு நார்மலான ஒரு அதாவது சம்பாஷணை நடந்துட்டு இருந்தா கூட அந்த இடத்துல நம்மளால என்ன உசிதமான கருத்துக்களை எடுத்துரைக்க முடியுமோ அந்த சூழலுக்கு ஏற்றவாறு நயமாக எடுத்துரைக்கணும். ஹார்ஷா சொல்லக்கூடாது, டைரக்ட் ஹிட்டா சொல்லக்கூடாது. ஏன்னா ஆச்சாரியாவுக்கு தான் அந்த பவரே உண்டு. ஏன்னா அவர் டைரக்டா சொன்னா கூட ஏத்துக்கக்கூடிய மனப்பக்குவம் பொதுமக்களுக்கு உண்டு. ஏன்னா அவருடைய நிலையை அவர் ஆல்ரெடி ஸ்தாபிச்சாச்சு இல்லையா? எஸ் ப்ரூவ்டு, ஆக்சுவலி ப்ரூவ் பண்ணணும்ட்டு இல்லை, எஸ் அட்டைன்டு தட் ஃபேஸ் ஆக்சுவலி. அதனால அவர் சொல்றது வேதவாக்காக எடுத்துக்கொள்ளக்கூடிய பக்குவம் மக்களுக்கு உண்டு. ஆனா நாம அந்த உயர்வான பக்குவமான நிலையில கிடையாது. அதனால இடம், பொருள் மற்றும் சூழல் அதற்கேற்றவாறு எந்த அளவுக்கு நாம் எடுத்துரைத்தால் அத்தனை மட்டுமே நாம் எடுத்துரைக்கணும். ஆனால் உண்மையை எடுத்துரைக்கணும். அது ரொம்ப ரொம்ப முக்கியம். பக்தியினுடைய மகிமையை நாம கண்டிப்பா எடுத்துரைக்கணும். அதற்கான விளக்க உரைகள் கூட எதிர்த்து இருக்கக்கூடிய நபர் அதை எவ்வளவு ஏற்றுக்கொள்வார் அப்படிங்கிறதை பொறுத்து நாம் அதை எடுத்துரைக்கிறோம். நிறைய விஷயம் நிறைய காலகட்டங்கள்ல இதுதான் நம்ம மிஸ் பண்ணிடுவோம். நமக்கு தெரிஞ்சது எல்லாத்தையுமே போட்டு புரிஞ்சு தள்ளிடுவோம். அடுத்தவங்க எவ்வளவு ஏத்துப்பாங்களோ அவ்வளவு மட்டும்தான் நம்ம சொல்லணும். அதை விட்டுட்டு நம்ம நம்ம தெரிஞ்ச அளவுக்கெல்லாம் நாம சொல்லி கொடுக்கவே கூடாது. அது மிக மிக தவறு இல்லையா? ஒரு டீச்சரா இருக்கிறவங்க மத்தியம அதிகாரி நிலைக்கு கண்டிப்பா அடைவாங்க. அந்த மத்தியம அதிகாரி நிலையில இருக்கும் பொழுது அவங்களுக்கு நன்மை தீமை எது கரெக்ட் எது தவறு எல்லாமே நல்லா புரியும். ஓகே, புரியாத டீச்சர் யாருமே கிடையாது இல்லையா? ஸோ அதனால அந்த அதாவது காலகாலமா இப்போ டீச் பண்ணிட்டு இருக்காங்க, ஒரு 3 வருஷமா 2 வருஷமா டீச் பண்றவங்களுக்கு இந்த பிலாசபி எல்லாமே ஃபிங்கர் டிப்ஸ்ல தான் இருக்கும். அதனால எதிர்த்தரப்புல இருக்கக்கூடியவங்களுக்கு புரிஞ்சுக்கக்கூடிய அளவுக்கு நாம எடுத்துரைக்கிறோம். அவ்வளவுதான். சிம்பிளா எவ்வளவு சிம்பிளா எடுத்துட்டு போகணுமோ அவ்வளவு சிம்பிளா சொல்லணும். இப்போ பிரபுபாதர் உத்தம அதிகாரி இல்லையா? ஆனா அவர் மத்தியம அதிகாரி நிலைக்கு ஒரு கனிஷ்ட அதிகாரி நிலை இருக்கக்கூடியவங்களால புரிஞ்சு கொள்ள முடிய விதத்துலதான் அவருடைய பொருளுரை எல்லாமே எழுதப்பட்டிருக்கு இல்லையா? அதாவது நம்ம வெளியே எங்கேயுமே எடுத்துட்டு வரல இன்ஃபர்மேஷன். இங்க இருக்கக்கூடிய செய்திகளை கொண்டே நாம் என்ன பண்றோம், புரிந்து கொள்வதற்கு நம்ம முயற்சி பண்றோம். அதாவது பக்தர்கள் வளர்ச்சி அடைந்து உபதேசிக்கும் திறமை பெறும் பொழுது ஆன்மீக குரு ஓய்வு பெற்று ஒரு தனிமையான இடத்தில் அமர்ந்து நிர்ஜன பஜனம் என்பதை எழுதவும் நிறைவேற்றவும் வேண்டும். இந்த நிர்ஜன பஜனம் என்னும் மௌனமான இறைவனை வழிபடும் செயல் புதிய பக்தனுக்கு சாத்தியமாகும். ஏன்னா மனசை பக்குவப்படுத்த முடியாது. ஆனா ஒருநிலைப்படுத்திய பக்தர்களால ஓரிடத்தில் அமர்ந்து திருத்தொண்டை ஆற்ற முடியும். சதா சர்வகாலமும் இறைவனை எண்ணக்கூடிய அந்த மனசு அவங்க பக்குவம் ஆயிருப்பாங்க. மேலும் ஸ்ரீல பக்தி சித்தாந்த சாரஸ்வதி தாகுரார் ஒரு பக்தன் தனிமையான இடத்திலிருந்து பக்தி தொண்டில் ஈடுபட வேண்டும் என்று ஒரு நாளும் அறிவுறுத்தவில்லை. ஆனா இது ஹையர் லெவல் ரீச் ஆனவங்களுக்கு தான் அந்த அட்வைஸ். அதுவும் வேத சாஸ்திரங்கள் அந்தனுடைய ரெஃபரன்ஸ் வச்சுதான் இந்த இடத்துல கொடுக்கப்பட்டிருக்கு. நார்மலா ஒரு கனிஷ்ட அதிகாரியா இருக்கிறவங்கள உட்காந்து நீங்க தனியா உட்காந்துட்டு சாண்டிங் பண்ணுங்கோ, கண்டிப்பா வராது. ஏன்னா மனசு எங்கெங்கயோ அமெரிக்கா யூரோப் லெவல் ஓடின்னு இருக்கோம் இல்லையா? ஒரே க்ஷணத்துல. அப்படிப்பட்டவங்கள நீங்க அந்த நாம ஜபத்தின் மீது ஃபோக்கஸ் பண்ணி செய்யுங்கோ அப்படின்னு தனியா உட்காந்து செய்யுங்கன்னு சொன்னா இன்னும் ஃபாஸ்டா ஓடிட்டு இருப்பாங்க. அதே 4 பேரோட உட்காந்து ஸ்டாண்டிங் பண்ணீங்கன்னாக்கா, ஓ அவங்க பண்ணிட்டு இருக்காங்க, இவங்க பண்ணிட்டு இருக்காங்க அப்படின்னா இந்த ஏரியாலேயே அவங்களுடைய மனசு அலைப்பாயும் இல்லையா? இட் இஸ் குட் டு பி இன் த குரூப். அதாவது ஆரம்ப கட்டத்துல இருக்கக்கூடிய பக்தர்கள் தனித்து இறைவன் தொண்டுல தங்களை நிலைப்படுத்தி கொள்வதை விட சாது சங்கத்தோடு இணைந்து அவர்கள் செயலாற்றுவது அவங்களுக்கு அதாவது வேகமான வளர்ச்சி பக்தி பாதையில பார்க்கலாம். துஷ்ட மனக இல்லையா? அதாவது இந்த மனசு கட்டுக்கடங்காதது இல்லையா? துமி கிஷரே வைஷ்ணவக பிரதிஷ்டாரே தர நிர்ஜனேர கரே தவ ஹரிநாம கேவல கைதவ. அதாவது மூட மனமே, அதாவது இந்த மனசு திட்டுறாங்க. எஸ், இந்த மனதினால்தான் நம்ம ரொம்பவுமே சங்கடப்படுறோம். அனைத்திற்கும் மூல காரணம் மனம்தான். மனதை நாம பக்குவப்படுத்தினா வாழ்க்கை நெறி கண்டிப்பா பக்குவமாயிடும். மனது அடங்காததப்போ வாழ்க்கை நெறியில நம்ம நிறைய தவறுகளை செய்வோம். துமி அப்படின்னா நீ,
கிசரே வைஷ்ணவா, நீ வந்து ஒரு வைஷ்ணவனா இருக்க அப்படின்னா நீ ஒரு பக்தனா இருக்க, நீ என்ன பக்தனாவாய், கிசரே என்ன அப்படிங்கறது சொல்றது. மேலும் பிரதிஷ்டாரதரே நிர்ஜனரே கரே, போலி வழிபாட்டிற்காக நீ தனிமையான இடம் அமர்ந்து ஹரே கிருஷ்ண மகாமந்திரத்தை ஓதுவது போல நடிக்கின்றாய், ஆனால் அது அனைத்தும் ஏமாற்றமே ஆகும். இன்னைக்கு அழகான ஒரு ஓமையை வந்து பிரபுபாதருடைய லெக்சர்ஸ்ல இருந்து எடுத்து பிரேம மாதை சொன்னாங்க. ஒன் ஆஃப் த லெக்சர்ஸ்ல அவங்க கேட்டது, அதாவது ஒரு வாட்டி கிளிக்கு வந்து யாரோ ஒருத்தர் வந்து ராம் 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 ராம்னு சொல்லி கொடுத்தாங்களாம். அந்த கிளி எப்பவுமே சர்வ காலமும் அந்த மந்திரத்தை வந்து ராம் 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 ராமன் சொல்லிகிட்டே இருந்துதான். ஆனா ஒரு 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 காலகட்டத்துல வந்து யாரோ ஒருத்தர் வந்து அந்த கிளியை எடுத்து கழுத்தை முடிக்கிறதுக்கு முயற்சி பண்ணும்போது அது ராம் ராமன் சொல்லலையாம், குவாக் குவாக்குன்னு கத்திச்சான். அப்படின்னா எல்லாமே வெளிப்புற ஆவியில தான் அந்த ராமநாமத்தை சொல்லியிருக்கான். ஆத்ம நிலையில இருந்து நாம நாமத்தை சொல்லவில்லை. ஸோ அதுதான் போலி வழிபாடு. தனிமையான இடத்துல அமர்ந்து கொண்டு நாம வந்து பக்தி பண்றோம்னா உண்மையிலே ஆழ் மனதில் வந்து அவருடைய வியாபகங்களை வந்து ஸ்திரப்படுத்தி அதன் பிறகு நாம வெளிப்புற தோற்றத்துல செய்ய வேண்டியது செய்யணும். எதுவுமே சம்பந்தமே ஏற்படுத்தாம ஜஸ்ட் உதட்டளவுல நாம இல்லையா லிப், ஸோ அந்த லிப் இது வந்து வந்து வேஸ்ட் இல்லையா. ஆனா அதனால ஒரு ஒரு அஜ்ஞான சுக்ருதி வரலாமே ஒழிய அது தவிர்த்து வேற எதுவும் கிடையாது. அப்படின்னா இந்த சேவையில கண்டினியூஸா இருக்கிறதுக்கான ஒரு மார்க்கம் கிடைக்குமே ஒழிய அந்த நாம ஜபத்தினால எந்த புண்ணியமும் கிடையாது. புண்ணியத்திற்காக நாம நாம ஜபம் சொல்ல வேண்டியதில்லை, ஆனால் பக்தியை வளர்த்து கொள்வதற்காக நாம நாம ஜபத்தை சொல்லலாம் இல்லையா. இறைவனிடத்துல சம்பந்தத்தை ஏற்படுத்துவதற்காக நாம் நாம ஜபத்தை சொல்லணும். அப்படிப்பட்ட ஒரு ஆட்டிடியூடுன்னு சொல்லுவாங்க இல்லையா, அதாவது ஒரு மனசு இருக்கணும் நமக்கு இல்லையா, மனோபாவத்தை நாம வந்து வரவழைச்சுக்கணும். மேலும் இவ்வாறு பக்தி சித்தாந்த சரஸ்வதி தாகூரார் அனைத்து பக்தர்களையும் ஒரு தேர்ந்த ஆன்மீக குருவின் வழிகாட்டலின் கீழ் கிருஷ்ண உணர்வு என்னும் பக்தி கோட்பாட்டினை உபதேசிக்கும்படி அறிவுறுத்தினார். ஸோ அதனால நாம் யாருக்காவது சொல்லும் பொழுது ஜஸ்ட் நீ மகாமந்திரத்தை சொல்லுன்னு சொல்லக்கூடாது. மகாமந்திரத்தை சொல்றதுனால என்ன மகிமை, மகாமந்திரத்தினால் என்ன நிகழும், அதை சொல்வதால் என்ன நிகழும், பகவான நாமங்களை சொல்லாமல் இருந்தா எவ்வாறு நாம் ஒரு சூழலை வந்து கையாள்கிறோம், சொன்ன பிறகு எவ்வாறு அந்த சூழலை நம்மளால கையாள்வதற்கான ஞானம் நமக்கு கிடைக்க பெறுகிறது, இது எல்லாமே நாம கண்டிப்பா சொல்லணும். அப்போ அந்த ஜபத்தினுடைய முக்கியத்துவத்தை சொன்னால் ஒழிய அதை வந்து அது முக்கியமா கருதி வந்து யாருமே சாண்டிங் பண்ண மாட்டாங்க. சாண்டிங் வந்து இட்ஸ் a ப்ராசஸ் ஆஃப் பியூரிஃபிகேஷன் இல்லையா. நம்ம ஹிருதயத்துல இருக்கக்கூடிய 6 விதமான அழுக்குகளை வந்து தூய்மைப்படுத்துறது தான் வந்து நாம ஜபங்கள். இந்த மகத்துவத்தை எல்லாம் தெரியாம ஜஸ்ட் கிளிக்கு ராமநாமம் சொல்லுன்னு சொல்லிட்டு போன மாதிரி நாம வந்து நாம ஜபங்களை சொன்னோம் என்றால் இஸ் ஆஸ் குட் ஆஸ் நாம ஜபத்தை ஜெபிக்காதவர்களுடைய பலன்கள் என்னவோ அதே பலன்களைத்தான் நாம அடைவோம். ஸோ ஈடுபாடோடு தான் நாம் நாம ஜபங்களை ஜெபிக்க வேண்டும். மனது நாம ஜபங்கள் மீது ஈடுபாடு இல்லை என்றால் அது நமக்கு இட் இஸ் அ டிஸ்ட்ராக்ஷன் சொல்லலாம், இல்லைன்னா நாம துண்டிக்கப்படுகின்றோம் என்றும் சொல்லலாம். இது எல்லாமே நம்மளை நாம காத்துக்கொள்ளணும், அது ரொம்ப முக்கியம். ஆக்சுவலி ஒரு தேர்ந்த ஆன்மீக குருவின் வழிகாட்டுதலின் கீழ் கிருஷ்ண உணர்வு என்னும் பக்தி கோட்பாட்டினை உபதேசிக்கும்படி அறிவுறுத்துகிறார். எஸ், பக்தி சித்தாந்த சரஸ்வதி தாகூர். வி ஷுட் ஹியர் ஃப்ரம் ஏ வைஷ்ணவா. நாம் எல்லாருமே வந்து ஒரு வைஷ்ணவர்கிட்ட இருந்து தான் இந்த மந்திரத்தை பெற்றோம் இல்லையா. தீட்சை பெற்றோமோ இல்லையோ செகண்டரி, ஆனா 18 days ப்ரோக்ராம்ல சேரும்பொழுது அந்த டீச்சர் ஆல்ரெடி அவங்க டீச்சர் கிட்ட இருந்து பெற்றாங்க, அதை அப்படியே நமக்கும் வந்து டிரான்ஸ்ஃபர் பண்றாங்க. அதனால ஒரு டீச்சர் சொல்லி தான் நம்ம நாம ஜபத்தையே வந்து கிளாஸ்ல பண்ண ஆரம்பிக்கிறோம். இப்போ level 1ல 1 மாலை, level 2ல வந்து 4 மாலை பண்ணணும். அப்படி level 4 முடிஞ்ச உடனே 8 ரவுண்ட்ஸுக்கான அந்த ஒரு நிலைக்கு அந்த பக்தர் வந்து செல்லணும். இப்படி ஃபாஸ்டா அவர் போறதுக்கான ஒரு வழி எப்படி கிடைக்கும்னா ஒரு பக்தருடைய கருணையால் மட்டும்தான் கிடைக்கும். தனித்து உட்கார்ந்து நாம அதாவது நாம ஜபங்களை சொல்ல முடியாது. மேலும் ஒருவன் முதிர்ச்சி அடையும் பொழுது, அதாவது அதுல பக்குவம் அடையும் பொழுது அவன் தனிமையான இடத்தில் இருந்து உபதேசம் செய்வதினின்றும் ஓய்வு பெறலாம். ஸோ இந்த ப்ரீச்சிங் வந்து ஒரு காலகட்டம் வரைக்கும் தான் இல்லையா. அதன் பிறகு வந்து நம்முடைய பர்சனல் சாதனையா உட்கார்ந்து
பண்ணலாம். ஏன்னா இந்த யங்கர் ஜெனரேஷனுக்கு வந்து அதை வந்து நாம கொடுக்கணும். ஓகே, ஸோ நாமளே வந்து வி காண்ட் ஆக்கிபை. ஓகே, அதனால தான் இப்போ நம்ம டீம் கூட பார்த்தீங்கன்னாக்கா உங்க எல்லாருக்குமே தெரியும், தமிழ் டீம் வந்து ஆரம்பத்துல நான் ஒருத்தி தான் டீச்சரா இல்லையா, அதுவும் 7 PM கிளாஸ் வந்து பார்த்தீங்கன்னாக்கா கிட்டத்தட்ட 2 வருடங்களுக்கு மேலே எடுத்தேன் நான். 23 எண்டு எம்பிஓ தான் நான் வந்து அந்த கிளாஸை வந்து நான் அடுத்தவங்க வந்து எடுக்கட்டும் அப்படின்னு சொல்லி கொடுத்துட்டேன் நான். ஸோ அதையே நம்ம கட்டி பிடிச்சிட்டு இருக்கக்கூடாது அந்த இடத்துல. வி ஷுட் கிவ் த ஆப்ஷன். ஓகே, அதன் பிறகு வந்து எல்லாமே லெவல் 2 லெவல் 3 எல்லாமே வந்து டீச்சர்ஸ்க்கு எல்லாமே ஸ்ப்ளிட் பண்ணி கொடுத்தாச்சு. பிகாஸ் தே ஷுட் ஆல்சோ டூ இல்லையா, அவங்க என்ன பண்ணணும், அடுத்தவங்க இன்னும் டீச்சர்ஸை உருவாக்கணும். they should develop the teachers. that is very important இல்லையா. எல்லாருமே ப்ரீச் பண்ணக்கூடிய நிலையில தான் இருக்கணும்ன்றது வந்து பிரபுபாதருடைய கனவு. ஆனா அதை நாம் எத்தனை தூரம் வந்து உண்மையாக்குகின்றோம் என்பது நம்முடைய சேவையினுடைய நோக்கத்தை வந்து நாம் எடுத்துட்டு போவோம். ஃபோக்கஸ் தான் இல்லையா. இந்த பேட்ச்ல யாராவது நல்ல ஆத்மாக்கள் கிடைக்க மாட்டாங்களா, நல்ல ஒரு அப்சர்வா இருக்கிறது, இந்த கிருஷ்ண உணர்வுல வந்து தன்னை ஈடுபடுத்தி கொள்றவங்க கிடைக்க மாட்டாங்களா அப்படிங்கிறத மட்டும்தான் நாம ஃபோக்கஸ் பண்ணணும் இல்லையா. ஸோ ஆட்டோமேட்டிக்கலி அந்த மாதிரி ஒரு நபர் வரும்பொழுது அவருக்குமே அந்த வாய்ப்பை வந்து நாம கொடுக்கணும் இல்லையா. அப்படி உபதேசம் என்பது ஆரம்ப கட்டத்துல இருக்கும்போது நாம பக்குவம் அடையணும். பக்குவம் அடைந்த ஒரு உபதேசவாதி அவருடைய அந்த உபதேசத்தை விடுத்து தனிமையான இடத்துல இருந்து இறைவனை சேவிக்கக்கூடிய மனப்பக்குவத்தை அவர் வந்து வரவழைச்சுக்கணும். ஸோ இவ்வுதாரணத்தினை பின்பற்றி அகில உலக கிருஷ்ண பக்தி இயக்கத்தின் பக்தர்கள் இப்பொழுது உலகின் பல்வேறு பகுதிகளில் உபதேசங்களை செய்து வருகின்றனர். இப்போது அவர்கள் ஆன்மீக குருவினை அவரது உபதேச பணியிலிருந்து ஓய்வு பெற சொல்ல கூடிய திறன் பெற்றிருக்கின்றனர். 100% இல்லையா. ஸ்டில் நம்ம ஜெயபாரத சமய மகாராஜ் வந்து லெக்சர்ஸ் கொடுக்குறாரு. பட் இட் இஸ் மோர் அட்வைசபிள். ஏன்னா நிறைய பேர் அவர்கிட்ட இருக்கக்கூடியவங்க வந்து they are also doing the சேவா இல்லையா, ப்ரீச்சிங் வந்து பண்ணிட்டு இருக்காங்க. ஸோ ஆன்மீக குருவின் இறுதி காலத்தில் அவரது பக்தர்கள் உபதேச பணிகளை தங்களது கைகளில் எடுத்துக்கொள்ள வேண்டும். ஓகே, அவருடைய இறுதி கட்டம் வரும்போது அவர் கூடவே இருக்கக்கூடியவங்க அந்த ரெஸ்பான்சிபிலிட்டிஸை வந்து எடுத்துக்கணும். இவ்வழியில் ஆன்மீக குரு ஒரு தனிமையான இடத்தில் அமர்ந்து நிர்ஜன பஜனை தினை மேற்கொள்ளலாம். ஓகே, ஸோ தட் இஸ் த இம்பார்ட்டன்ட் பாயிண்ட். நம்ம எடுத்துக்க வேண்டியது அனைவருமே டீச்சர் ஆகலாம் இங்கே. ஆனால் எந்த லெவலுக்கு அடுத்தவங்களுக்கு சொல்லிக் கொடுக்கணுன்றத வந்து முதல்ல வந்து நாம அந்த தத்துவத்துல இருந்து கரெக்டாக இருக்குமான்னு பார்த்துக்கணும். தப்பாக சொல்லி கொடுத்துடக்கூடாது இல்லையா. நாம் எப்படியெல்லாம் உணர்றோமோ அப்படியெல்லாம் கிளாஸ் எடுக்கக்கூடாது. அங்கே என்ன உணர வைக்கிறதுக்கான மார்க்கத்தை கொடுத்துருக்காங்களோ அவ்வாறே அதை வந்து எடுத்து சொல்லணும். தட் இஸ் வெரி இம்பார்ட்டன்ட். பிகாஸ் தட் இஸ் த ரியலைசேஷன் ஆஃப் த கிரேட் ஆச்சாரியா. ஸோ அவரை காட்டிலும் நம்மளால் அதிகமான கனவு வருமானது வந்து மிக மிக பெரிய கேள்விக்குறி. ஓகே, ஸோ நெக்ஸ்ட் ஸ்லோகம் எல்லாருமே திருப்பி சொல்லுங்க. ஹித்வா கிருஹான் சுதான் போகான் हित्वा गृहान् सूत्रान् भोगान् வைதர்பி மதிரேக்ஷனா அன்பதாவத பாண்யேஷ்யம் பரேஷம் ஜோதிஸ்நேவ ரஜனீகரம் ஹித்வா கிருஹான் சூதான் போகான் வைதர்பி மதிரேக்ஷனா அன்பதாவத பரண்டேஷ்யம் ஜோதஸ்நேவ ரஜனீகரம் வா கிருஹான் சூதான் போகான் தர்பி மதிரேக்ஷனா வைதர்பி மதிரேக்ஷனா
अन्बधाव परण्डेश्यम् अन्वतावदपरन्देशम् ज्योतिष्नेवमरजनीकरम् ज्योत्स्नेव रजनीकरम् ज्योत्स्नेवरजनीकरम्. Yes, Vannamalini Mataji Vasili. ஹரே கிருஷ்ண மாதாஜி. பதம் 34. ஹித்வா கிருஹான் சுதான் போகான் வைதர்பி மதிரேக்ஷனா அன்பதாவத் பரத் ஏஷம் ஜோத்ஸ்னேவ ரஜனீகரம். விட்டு கிருஹான் வீட்டை, சுதான் குழந்தைகள், போகான் பௌதீக இன்பம், வைதர்பி விதர்ப்ப மன்னனின் மகள், மதிரா ஈக்ஷனா மயக்கும் விழிகளுடன், அன்பதாவத பின்பற்றி, பாண்ட்யா ஈஷம் மன்னன், மலயத் வஜன், ஜோத்ஸ்னா இவ நீல ஒளியை போல, ரஜினி கரம் நிலவு நில ஒளியை போல, ரஜினி கரம் நிலவு. மொழிபெயர்ப்பு. நிலவின் ஒளி எவ்வாறு நிலவை பின்தொடர்கிறதோ அதுபோல் மலையத்வ மன்னன் குலஜாலத்திற்கு புறப்பட்டு சென்றவுடன் அவர் மீது பக்தியுடைய மயக்கும் விழிகளுடைய அவர் மனைவியும் அவரை பின்பற்றி குழந்தைகள், குடும்பம் போன்ற அனைத்தும் இல்லற இன்பங்களையும் துறந்தாள். பொருளுரை. வானப்பிரஸ்த நிலையில் மனைவி கணவனை பின்பற்றுகிறாள். அதுபோல் ஆன்மீக குரு நிர்ஜன பஜனத்திற்காக ஓய்வு பெறும் பொழுது அவரது வளர்ச்சி பெற்ற பக்தர்கள் அவரை பின்பற்றி அவரது தனிப்பட்ட தொண்டில் ஈடுபடுகின்றனர். அதாவது இல்லற வாழ்வில் மிகுந்த பற்றுடையவர்கள் ஆன்மீக குருவின் தொண்டிற்கு முன்வர வேண்டும். அதோடு நட்பு, அன்பு போன்றவற்றினால் விளையும் மகிழ்ச்சி என்று சொல்லப்படுவதையும் ஒருவன் கைவிட வேண்டும். ஸ்ரீல விஸ்வநாத சக்கரவர்த்தி தாகூரின் குரு அஷ்டகத்தில் உள்ள ஒரு ஸ்லோகம் இது தொடர்பாக மிகவும் முக்கியத்துவம் வாய்ந்தது ஆகும். யஷ்ய பிரசாதாத் பகவத் பிரசாத. ஒரு பக்தன் அவனது ஆன்மீக குருவிற்கு சேவை செய்வதன் மூலம் கிருஷ்ண உணர்வில் எளிதில் வளர்ச்சி பெறலாம் என்பதை எப்போதும் நினைவில் வைத்திருக்க வேண்டும். எல்லா சாத்திரங்களும் ஒருவன் தனது ஆன்மீக குருவிற்கு மகிழ்ச்சி அளிப்பதன் மூலமும் அவருக்கு நேரடியாக பணிவிடைகள் செய்வதன் மூலமும் பக்தி தொண்டின் உயர்ந்த நிறைவு நிலையினை அடைய முடியும் என்று பரிந்துரைக்கின்றன. இஸ்லோகத்தில் உள்ள மதிரேக்ஷனா என்னும் சொல் முக்கியமானது. ஸ்ரீல ஜீவ கோஸ்வாமி அவரது சந்தர்ப்பத்தில் மதிர என்பதற்கு போதை மயக்கம் என்று பொருள் கூறுகிறார். தெய்வ மூர்த்திதனை காணும் ஒருவன் போதை மயக்கத்திற்கானால் அவன் மதிரேக்ஷனா என்று அழைக்கப்படுகிறான். திருக்கோயிலில் உள்ள தெய்வ மூர்த்தியினை பார்க்கும் பொழுது ஒருவனுக்கு போதை மயக்கம் ஏற்படுவது போல் அரசி வைதர்பியின் கண்களும் மயக்க வெறியுடையவனாக இருந்தன. ஒருவன் முன்னேறிய பக்தனாக இல்லாத பட்சத்தில் திருக்கோயிலுள்ள தெய்வமூர்த்தியின் மீது ஒருவன் தனது விழிகளை நிலைநிறுத்த முடியாது. அடுத்த ஸ்லோகம் சித்ரலேகா மாதாஜி வாசிங்கோ. ஹரே கிருஷ்ணா. ஸோ நான் எல்லாரும் சொல்றேன், ரிப்பீட் பண்ணுங்க. தத்ர சந்தர்வசா நாம தத்ர சந்தர்வசா நாம தாம்ர பிரபரணி வடோதகா தாம்ரபர்ணி வடோதகா தத் புண்ணிய சலிலையம் சலீலைர் நித்யம் பயத்ராத்மனோ மிருஜன் பயத்ராத்மனோ மிருஜன் கந்தஷ்டிபீர் மூலபலைஹி
कन्दास्तिभिर्मूलफलैः पुष्पपर्णैस्तृणोदगैः पुष्पपर्णैस्तृणोदगैः वर्तमानः सनगैर्गात्रः वर्तमानः शनैर्गात्रः कर्सनमाथप आस्थितः कर्सनमतप आस्थितः तत्र सन्दर्भसा नाम ताम्रपर्णी ஒரு நிமிஷம் இருங்க तत्र ஒரு நிமிஷம் தத்ர சந்தர்வசா நாம சந்திரவசா நாம பிரபர்ணி வடோதகா தாம்பிரபர்ணி வடோதகா தத் புண்ணிய சலிலைர் நித்யம் புண்ணிய சலிலைர் நித்யம் ஆத்மனோ மிருஜன் உபயத்ராத்மனோ மிருஜன் தாஷ்டிபீர்மூலபலைः கந்தாஷ்டிபீர்மூலபலைः பர்ணைஸ்த்ரிணோதகைः पुष्पपर्णैस्त्रिणोदगैः वर्तमानः सनगैर्गात्र वर्तमानः शनैर्गात्र कर्सनमतप आस्थितः कर्सनमतप आस्थितः सर्वसा नाम तत्र चन्द्रवसा नाम प्रपर्णी वडोदगा ताम्रपर्णी वडोदगा पुण्यसलिलैर्नित्यम् तत्पुण्यसलिलैर्नित्यम् उभयत्रात्मनो मृजन् उभयत्रात्मनो मृजन् काष्ठिभिर्मूलबलैः कन्दाष्टिभिर्मूलफलैः पर्णैस्तृणोक्तगैः पर्णैस्तृणोक्तगैः वर्तमानः शनैर्गात्र वर्तमानः शनैर्गात्र तप आस्थितः कर्सनमतप आस्थितः चित्रलेखा माताजी कृष्ण माताजी तत्र चन्द्रवसा नाम ताम्रपर्णिवडोदः तत्पुण्यसलिलैर्नित्यम् उभयत्रात्मनो मृजन् कन्दाष्टिभिर्मूलफलैः पुष्पवर्षणैस्तृणोदगैः वर्तमानशनैर्गात्र कर्सनमतप आस्थितः तत्र அங்கே சந்திரவசா எனுமாறு நாம பெயரில் தாமிரபரணி என்னுமாறு வடோதசா எனுமாறு தத் இந்த நதிகளின் சலிலை தண்ணீரில் நித்தியம் தினமும் உபயத்திர இரண்டு வழிகளில் ஆத்மனக அவர் தமது மிருஜன் கழுவி கந்த மூலங்கள் அஷ்டபி கொட்டைகள் மூல வேர்கள் பலை பழங்கள் புஷ்ப மலர்கள் பர்ணைகள் இலைகள் திருண பற்கள் உதகை நீரினால் வர்த்தமான வாழ்ந்திருந்தார் சனகி படிப்படியாக
காத்திர அவரது உடல், கர்சனம் மெலிந்தது, தவம் ஆஸ்திதக அவர் மேற்கொண்டார். மொழிபெயர்ப்பு. குலாசல பகுதியில் சந்திரவாசா, தாமிரபரணி, வடோதரா என்று 3 நதிகள் ஓடின. மன்னர் மலைத்துவஜன் இப்புண்ணிய நதிகளில் தினமும் நீராடுவார். இதனால் அவர் தமது உடலையும் உள்ளத்தையும் தூய்மை செய்து கொண்டார். நீராடி முடித்த பின்னர் அவர் கிழங்கு, கொட்டைகள், இலைகள், மலர்கள், வேர்கள், பழங்கள், பற்கள் போன்றவற்றை உண்டு வாழ்ந்து வந்தார். இவ்வாறு கடுமையாக தவங்களை மேற்கொண்டதனால் அவர் மிகவும் உடல் மெலிந்தவர் ஆனார். ஒருமுறை கிருஷ்ண உணர்வில் ஒருவன் வளர்ச்சி பெற வேண்டுமானால் அவன் தன் உடல் எடையை கட்டுப்படுத்த வேண்டும் என்பது நாம் உறுதியாக தெரிந்து கொள்ள வேண்டிய ஒன்றாகும். ஒருவன் உடல் அதிகம் பருத்திருந்தால் அவன் ஆன்மீகத்தில் முன்னேறவில்லை என்பதை நாம் புரிந்து கொள்ளலாம். ஸ்ரீல பக்தி சித்தாந்த சரஸ்வதி தாக்கூர் தமது உடல் பருத்த அடியார்களை மிகவும் கடுமையாக குறை கூறியிருக்கிறார். இதன் உட்பொருள் என்னவென்றால், ஒருவன் அளவுக்கு மீறி உண்டான் என்றால் அவனால் கிருஷ்ண உணர்வில் முன்னேற முடியாது என்பதுவே ஆகும். பக்தர்கள் தவம் செய்வதற்காக காடுகள், மலைகள் போன்றவற்றிற்கு புண்ணிய யாத்திரை செல்கின்றனர். ஆனால் அதுபோல் கடுமையான தவங்களை இக்காலத்தில் செய்வது சாத்தியமானதன்று. ஒருவன் பிரசாதத்தை மட்டுமே உண்ண வேண்டும், அதற்கு மேல் எதுவும் தேவைப்படுவதில்லை. வைணவ நாட்காட்டியில் ஏகாதசி கடவுள் மற்றும் அவர் பக்தர்களின் ஜென்ம தினங்கள், நினைவு தினங்கள் என்று எத்தனையோ நோன்பிருக்கும் நாட்கள் இருக்கின்றன. இவையெல்லாம் ஒருவன் தனது உடல் பருமனை குறைப்பதற்காக வழியாகும். இதன் மூலம் ஒருவன் தேவைக்கு மேல் உறங்கவே, செயலற்று இருக்கவோ, சோம்பேறியாக இருக்கவோ முடியாது. அளவுக்கு மீறிய சாப்பாடு ஒருவனை அளவுக்கு மீறி உறங்கச் செய்யும். மானுட வாழ்க்கை என்பது தவத்திற்கு உரியதாகும். தவம் என்பதற்கு பொருள் பாலுறவு கட்டுப்பாடு, உணவு கட்டுப்பாடு ஆகியவையே. இதன் மூலம் ஆன்மீக செயலுக்கான காலம் சேமிக்கப்படுகிறது. அத்துடன் ஒருவன் தன்னை அகத்திலும் புறத்திலும் தூய்மை செய்து கொள்ளவும் முடியும். இவ்வாறு உடலும் மனமும் இரண்டும் தூய்மை அடைகின்றன. ஹரே கிருஷ்ண மாதாஜி. தேங்க்யூ மாதாஜி. ஓம் அஜ்ஞானதிமிராந்தஸ்ய ஞானாஞ்சனேயசலாக்கய சக்ஷுருன்மிலிதம் யேன தஸ்மை ஸ்ரீ குரவே நமः. ஸ்ரீ சைத்தன்ய மனோபீஷ்டம் ஸ்தாபிதம் யேன பூதலே ஸ்வயம் ரூபா கதாமய்யம் ததாதி ஸ்வாபதாண்டிகம். हे कृष्णा करुणा सिंधु दीनबंधु जगत्पते गोपेश गोपिका कांता राधकांत नमस्तुते. सप्त कांचन गौरांगी राधे वृंदावनेश्वरी ऋषभानि सुते देवी प्रणमामि हरिप्रिये. वाञ्छकल्पतरुभ्यश्च कृपा सिन्धुभ्य एव च पतितानां पावनेभ्यो वैष्णवेभ्यो नमो नमः. अनंत कोटि जय श्री कृष्ण चैतन्य प्रभु नित्यानंदा श्री अद्वैत गदाधारा शिवाशदि गौर भक्त वृंदा. हरे कृष्णा कृष्ण कृष्णा हरे हरे, हरे राम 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 हरे हरे. नमो विष्णुपादाय कृष्ण प्रेष्ठाय भूतले श्रीमती भक्ति वेदांता स्वामिनी दिनामिने. नामस्ते सारस्वते देवे गौरवाणी प्रचारिणे निर्विशेष शून्यवादे पाश्चात्य देशधारिणे. ரீடிங் ஃப்ரம் பாகவதம். நம்ம ஆல்ரெடி 33வது ஸ்லோகம் முடிச்சாச்சு. ஸோ இப்போ அந்த மலையத்வஜன் என்ன பண்றார், தன்னுடைய பிள்ளைகளுக்கு நாட்டை பிரித்து கொடுத்து இல்லையா, மேலும் தன்னுடைய மனையாளோட வானப்பிரஸ்த நிலையில இருந்து இறை தொண்டு பண்ணுவதற்காக காற்றுக்கு செல்கிறார். எந்த இடத்துல போயிறார், என்ன பண்றார் அப்படிங்கிறதான் இந்த 2-3 ஸ்லோகத்திலுமே நம்ம பார்க்கக்கூடியது. ஓகே. ஹித்வா கிருஹான் சூதான் போகான் வைதர்பி மதிரேக்ஷனா அன்வதாவத பரண்டேஷ்யம் ஜோத்யஷ்னேவ ரஜனீகரம். நிலவு ஒளி, நிலவு ஒளி எப்படி சூரியன் கூட சூரிய பிரகாசத்தையும் சூரியனிலிருந்து நம்மளால பிரிக்க முடியாது இல்லையா, அது போலதான் நிலவுமே இல்லையா. நிலவு ஒளி எவ்வாறு நிலவியை பின்தொடர்கின்றதோ அதுபோல மலையத்வஜ மன்னன் குலாஜலத்திற்கு புறப்பட்டு சென்றவுடன் அவர் மீது பக்தியுடைய மயக்கும் விழிகளை உடைய அவர் மனைவியும் அவரை பின்பற்றி குழந்தைகள், குடும்பம் போன்ற அனைத்து இல்லற இன்பங்களையுமே துறந்தார். இந்த ஒரு கருத்துல இருந்து நமக்கு என்ன தெரியறதுன்னா, எந்தெந்த காலகட்டங்கள்ல நாம் என்னென்ன மாதிரி செயல்கள்ல ஈடுபடுறது ஒரு மனிதனுடைய வாழ்க்கையில உசிதமான நிலையை அவர்கள் அடைவார்கள்
என்பதை பற்றி ஒவ்வொரு பக்தருமே நம்ம அவங்களுடைய வாழ்க்கையினுடைய எப்படி அவங்க எடுத்து சென்றாங்கன்றதை வச்சு நமக்கு கருத்துக்களை கொடுக்குறாங்க. ஸோ நாம எந்த நிலையில இருப்போம் இப்போ, அதை அவ்வாறே நாம முடிந்த அளவுக்கு, அதுக்காக இப்பவே நம்ம காட்டுல உட்கார முடியாது. இடம் காலம் அதற்கேற்றவாறு தான் நம்ம அந்த செயலை செய்யணும். இந்த கலியுகத்திற்கு என்ன பரிந்துரைக்கப்பட்டிருக்கிறதோ அதை நாம செய்யணும். நமக்கு என்ன சொல்லியிருக்காங்க, சங்கீர்த்தனம் தான் இல்லையா? அதனால நம்ம எங்க இருந்தாலும் உட்கார்ந்து நாம ஜபங்களை செய்வதற்கான அதுதான் நமக்கு தவ வாழ்க்கையே. ஓகே, அந்த தவ வாழ்க்கையை நாம பரிபாலிக்கணும். ஸோ 50 வயதுக்கு மேல ஆனாக்கா குடும்ப வாழ்க்கையில இருந்து நாம ஓய்வு பெறுவதற்கான வாய்ப்பு எங்க கிடைக்குது அப்படிங்கிறத யோசிக்கணும். ஏன்னா இன்னும் நம்ம பிள்ளைகளுக்கு பொறுப்பாக நம்ம எதையுமே கொடுக்காம இல்லையா, அவர்களுக்கு அந்த வயது வராம அவங்கள ஒரு நல்ல நிலையில குடும்பஸ்தர்களா மாத்தின பிறகு we should hand over the keys. ஓகே, அதன் பிறகு அவர்களுக்கு நாம ஒரு காலகட்டம் வரைக்கும் அறிவுரைகள் கொடுக்கலாம். அதன் பிறகு அவர்கள் வாழ்க்கை அவர்களாக எடுத்து செல்வதற்கான மார்க்கத்துல செல்வதற்கு நாம விட்டுடணும். சும்மா போய் நாம நோண்டிகிட்டே இருக்கக்கூடாது இல்லையா? ஜஸ்ட் பிகாஸ் ஆஃப் அஃபெக்ஷன் என்ன பண்றோம், நாம தான் அவங்கள கடைசி வரைக்குமே ரட்சிக்க முடியும்னு நினைச்சுட்டு நாம என்ன பண்றோம், அவங்க பின்னாடியே இருக்கோம் நம்ம. அது தவறு. அப்போ அவங்களுக்கு அந்த தைரியம் என்பது வராது, நம்பிக்கை, அவங்களுடைய செயல்கள் மீது நம்பிக்கை வராது. தவறு இழைக்காம நாம கூட இந்த நிலைக்கு வரல இல்லையா? அப்படி இருக்கும் பொழுது சிறு தவறுகள் என்பது செய்யும் செயல்ல ஏற்படத்தான் செய்யும். அதை நம்ம பார்வையில அவங்க செய்யும் பொழுது அவங்களுக்கு நல் மார்க்கத்தை நாம எடுத்துரைக்கலாம். அப்போ அவங்க பக்குவத்தை அடையும் பொழுது அவங்க வாழ்க்கையில படிப்பினைகளை ஏற்றுக்கொள்ளக்கூடிய பக்குவம் வரும். அதனால எந்த ஒரு செயல் செய்யும் பொழுதும் அவர்கள் பொறுமையோடு செய்வதற்கான ஒரு வாய்ப்பை அவங்க ஏற்படுத்திக்குவாங்க. அவங்க கையில பொறுப்பையே கொடுக்காம நாம நம்மளுடைய செயல்பாடுகளை நாம் செய்து கொண்டே இருந்தால் அது மிகவும் தவறானது. ஹரே கிருஷ்ணா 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 ஹரே ஹரே, ஹரே ராமா ராம ராமா ஹரே ஹரே. ஐ திங்க் யாரோ ஒரு பிரபு சாண்டிங் கண்டிப்பா பண்ணணும். ஆனா பாகவதம் கிளாஸ் கேட்கும் பொழுது சாண்டிங் பண்ணாதீங்கோ. யூ வில் மிஸ் இந்த ஸ்ருதியினுடைய, அதாவது நீங்க கேட்கக்கூடியது எல்லாமே நீங்க மிஸ் ஆயிடுவாங்க. நாம ரெண்டுத்தையுமே செய்யக்கூடிய பக்குவம் நமக்கு இன்னும் வரல இல்லையா? அதனால இட் இஸ் நாட் அட்வைசபிள். ஸோ நாம when you are hearing, just do ஸ்ரவணம் and then do the கீர்த்தனம். that is very very important. நாம ஒருவேளை ஒரு ஹையர் லெவலுக்கு போயிட்டோம்னா எல்லாவற்றையுமே கேட்கக்கூடிய அந்த பக்குவம் நமக்கு இருக்கும். நம்ம வேலையை நம்ம செய்யறதுக்கு அதெல்லாம் ஒரு தூய பக்தர்கள் செய்யக்கூடியது இல்லையா? அனைத்தையுமே அலசி ஆராயக்கூடியது. அவங்க ஒரு பார்வையினாலே எல்லாத்தையுமே கிரகிச்சுக்கக்கூடிய சக்தி உண்டு இல்லையா? ஆனா நாம இன்னும் அந்த சக்திக்கு வரல. அதனால நம்ம படிப்படியாதான் போக முடியும். அதனால பாகவதம் கிளாஸ் கேட்கும்பொழுது சாண்டிங்கை நிறுத்திட்டு ஹியர் த பாகவதம் கிளாஸ். அதுக்கப்புறம் நீங்க கிளாஸ் முடிஞ்ச பிறகு யூ கேன் கோ ஃபார் சாண்டிங். தட் இஸ் குட். ஐ அப்ரிஷியேட் த பிரபு டூயிங் சாண்டிங். ஐ எம் வெரி ஹாப்பி. பட் யூ ஷுட் எந்த காலகட்டத்துல என்ன செய்யணுமோ அதை நீங்க செய்தீங்கன்னா 2 பலனையுமே நீங்க பெறுவீங்க இல்லையா? இல்லைன்னா இதனுடைய பலனையுமே உங்களுக்கு கிடைக்காது. பலன் என்றால் நம்மளுடைய தூய்மை, அந்தரங்க தூய்மை இல்லையா? உட்புறமா இருக்கக்கூடிய தூய்மை. ஸோ ஆத்மாவை உணரக்கூடிய பக்குவம், அதை நாம சுலபத்துல அடையணும்னா அந்த சேவையினுடைய மகத்துவத்தை புரிந்து கொண்டு நாம செயல்படணும். அவ்வளவுதான். ஸோ இங்க வானப்பிரஸ்த நிலையில் மனைவி கனவையை பின்பற்றுவாள் இல்லையா? ஸோ அதே இந்த சந்நியாச நிலையில மனைவியையுமே அவன் துறக்க வேண்டும். ஓகே, இது தட் இஸ் த வர்ணங்கள் மற்றும் ஆசிரமங்களுடைய விதிகள். ஸோ வானப்பிரஸ்த நிலையில் மனைவி கணவனை பின்தொடர்ந்து அவருக்கு தேவையான அவர் என்னெல்லாம் பக்தி தொண்டு பண்றாரோ அதற்கு அவள் சப்போர்ட்டிவா இருந்து அவள் சேவை தொண்டு புரிவாள். அது போல ஆன்மீக குரு கூட நிர்ஜன பஜனத்திற்காக இங்கே எவ்வாறு கணவனை மனைவி பின்தொடர்ந்து செல்கிறார்களோ அது போல ஒரு பக்குவம் அடைந்த பக்தர் இல்லையா, ஒரு தூய பக்தர் அவரும் தனிமையில் இருந்து அவர் பக்தி பண்ணுவதற்கு இந்த பிரச்சாரத்தை எல்லாம் நிறுத்தி அவர் தனிமையா இருந்து உட்கார்ந்து அவருடைய பக்தி சேவையை தொடர்வதற்கு அவருடைய பக்தர்கள், அதாவது டிசைபிள் சீடர்கள் உதவி புரியணும்.
சோ குரு இத்தனை நாள் என்ன பண்ணிட்டு இருந்தாரோ அந்த செயலை வந்து அவர்கள் ஏற்று நடக்கும். சோ அதுதான் இந்த இடத்துல சொல்லப்பட்டிருக்கிறது. அதாவது இல்லற வாழ்வில் மிகுந்த பற்றுடையவர்கள் ஆன்மீக குருவின் தொண்டிற்கு முன் வர வேண்டும். அதோட சமுதாய நட்பு, அன்பு போன்றவற்றினால் விளையும் மகிழ்ச்சி என்று சொல்லப்படுவதையும் ஒருவன் கைவிட வேண்டும். அப்படின்னா பௌதீக செயல்களில் ஏற்படக்கூடிய ஆனந்தத்தை வந்து அவர்கள் வந்து எதிர்பார்க்க கூடாது. அப்படின்னா பௌதீக செயல்களில் அவர்கள் ஈடுபட்டிருந்தாலும் அதுல வரக்கூடிய ஆனந்தத்திற்காக அவர்கள் செயல்படக்கூடாது. அது வெறும் கடமையாக மட்டுமே ஆற்ற வேண்டும். உண்மையிலே சொல்ல போனா அந்த பௌதீக செயல்களில் ஈடுபடாமல் இருப்பதுதான் வானப்பிரஸ்தத்தினுடைய குறிக்கோளே. அப்பதான் நம்மளால போக்கஸ்டா வந்து, அதாவது ஒரு மனதை வந்து எடுத்து நாம வந்து பக்தியில் வந்து ஈடுபட முடியும். இல்லைன்னா இந்த பௌதீகம் இதை நம்ம அன்றாட வாழ்க்கையில இப்ப அனுபவித்து கொண்டுதான் இருக்கிறோம் இல்லையா? ஒரு புறம் பக்தியை செய்யறோம், ஒரு புறம் வந்து பகலெல்லாம் நாம உழைக்கிறோம். 50 வயதுக்கு மேல வந்து நாம அற வழியில தான் நிறையவே நம்மள ஈடுபடுத்திக்கணும். அப்போ நமக்கு பக்குவம் என்பது சுலபமா வந்துடும். ஏன்னா 50 வயதுல நமக்கு உடல் வந்து ஒத்துழைக்கும் இல்லையா? ஒரு சில கட்டங்கள்ல மட்டும்தான் நம்ம மிஸ் ஆகும். பட் எல்லா சமயத்திலுமே உடல் வந்து ஒத்துழைக்கும். அதே 70-75 வயசுக்கு மேல போனா உடல் ஒத்துழைக்காது. அந்த சமயத்துல நம்ம விழுந்து சாமி கும்பிடணும்னாலும் நம்ம மனசுதான் வந்து இறைவனிடத்துல செல்லுமே ஒழிய உடல் என்பது நமக்கு அது வந்து ஒத்துழைக்காது. ஸோ அதனால நாம் இப்பத்துல இருந்தே, சிறு பிராயத்துல இருந்தே இந்த பயிற்சியை கொடுத்தோம்னா எப்ப வேணாலும் இந்த உடல் வந்து அந்த இதுக்கு வந்து பழக்கப்பட்டிருக்கும் பொழுது ஆட்டோமேட்டிக்லி ஒத்துழைக்கும். கடைசி கட்டத்துல அது ஒத்துழைக்காது. அதனால இந்த சமுதாயம், நட்பு, அன்பு இதெல்லாமே வந்து பாத்தீங்கன்னாக்கா அதுல இருந்து கொஞ்சம் நம்ம ஸ்லோவா விலகி நம்ம அமைதி காக்கிறதுக்கான அன்புங்கிறது கூட பௌதீகத்தோட சேர்மா அன்புங்கிறது பௌதீக அன்பு இல்லையா? அதாவது ரிலேஷன்ஷிப்ல வந்து நாம காட்டக்கூடிய அன்புகள் தான். அங்க வந்து இறைநிலையை படுத்தி நாம் எதுவுமே பேச மாட்டோம். ஓகே, வெறுமனே அந்த மாதிரி செயல்கள்ல வந்து அப்படின்னா நாம் இன்னும் அந்த பொறுப்புல இருக்கோம்னு அர்த்தம். அன்பு கூட வந்து இட்ஸ் எ பார்ட். வித்தவுட் அன்பு நாம வந்து யாரிடத்துலாவது நம்ம வந்து ரிலேஷன்ஷிப் வச்சுக்க முடியுமா? தட் இஸ் த பேசிக். ஆனா அது பௌதிக தளத்திலிருந்தே ஆற்றக்கூடிய நிலையில இருந்து நாம விலகி கொள்ளணும். ஆன்மீக தளத்துல நாம் அதை வந்து அதிகப்படுத்திக்கணும். ஓகே, அதாவது இங்க இருக்கிறத தூக்கி அந்த இடத்துக்கு நம்ம மாத்திக்கணும் நம்மள. ஓகே, ஸ்ரீல விஸ்வநாத தாகுரார் சொல்றார், குரு அஷ்டகம் நம்ம படிக்கிறோம் இல்லையா? காலையில கடைசி இது, யஷ பிரசாதோ பகவத் பிரசாத யஷ பிரசாதான் நாகதி குதோபி தியாயன் துவந்தஸ்ய யசஸ்ரீ சந்தியம் வந்தே குரு ஸ்ரீ சரணாரவிந்தம். அப்படின்னா நம்ம யஷ்ய பிரசாதாத் பகவத் பிரசாதம் இல்லையா? அதாவது குருவினுடைய கருணை கிடைத்தால் மட்டும்தான் இறைவனுடைய கருணையும் நமக்கு கிடைக்கும். அதனால அவருடைய அருள் கிடைத்தால் இறை அருள் தானாகவே வந்து சேர்ந்துடும். ஏன்னா இஸ் ஆல்வேஸ் த ரெக்கமெண்டேஷன் ஆஃப் த குரு வில் பி தேர். ஆனா குருவிடத்தில் இருக்கக்கூடிய கருணையை நாம வந்து பெறவில்லை என்றால் இறை அருளையும் நம்மளால அடைய முடியாது. ஓகே, தட் இஸ் வெரி வெரி இம்பார்ட்டன்ட். ஸோ அதனால நம்ம ஒரு பக்தன் அவனது ஆன்மீக குருவிற்கு சேவை செய்வதன் மூலம் கிருஷ்ண உணர்வில் எளிதில் வளர்ச்சி பெறலாம். ஜஸ்ட் ஒரு ஸ்பரிசமே நமக்கு வந்து, அதாவது அவங்க தொட்ட அந்த காற்று நம்ம மேல பட்டா கூட சில பேருக்கு வந்து நிறையவே உண்டு. இதை சொல்லும் பொழுது ஐ திங்க் there was one story, I think 2 days before when I was hearing. ஒரு I think it's one of the American actually. ஸோ அவ்வளவு, அதாவது இந்த ஹிப்பீஸ்ன்னு சொல்லுவாங்க இல்லையா? அந்த ஹிப்பீஸா இருக்கிறவங்க அவனுக்கு எதுவுமே கிடையாது, பசி தாகம் இல்லையா? அப்படி இருக்க சுச்சுவேஷன்ல அவன் வந்து எதுவுமே உழைக்காமல அதை ஃபுல் அண்ட் ஃபுல் எப்பவுமே போதையிலே இருந்துட்டு இல்லையா? அப்படிப்பட்ட செயலில் இருக்கும்போது கோயிலுக்கு வரோம். அப்போ பிரபுபாதர் எப்பவுமே இந்த உலக டூரிங் மாதிரி தான் எல்லா டெம்பிள்ஸ்க்குமே அவர் வந்து போயிட்டு வந்துட்டு இருந்தார். அந்த காலகட்டம் வரும்போது எந்த லொகேஷன்ன்றது எனக்கு ஞாபகம் வரல. பட் அவன் வரும்போது ஸோ அதாவது அவனுக்கு உணவு வேணும். அவனை உள்ள கோயில் உள்ள சேர்த்துக்கிறதுக்கு கூட வந்து பக்தர்கள் வந்து கஷ்டப்பட்டாங்க. அதனால வந்து நீங்க வெளியிலே இருந்து அவனுக்கு உணவை வந்து கொடுத்துட்டு இருந்தாங்க. அவன் வந்து உணவு சாப்பிட்ட உடனே படுத்து தூங்கிடுவான்.
அவ்வளவுதான். அவனுடைய உடல் பார்த்தீங்கன்னாக்கா டர்ட்டியா இருக்கும். அதாவது தூய்மையற்ற நிலை. அவன் உடுத்தி கொண்டிருக்கக்கூடிய உடையுமே வந்து அவ்வளவு, அதாவது நாற்றம் வரக்கூடிய நிலையில இருக்கும். ஸோ அப்படி இருக்கும் பட்சத்துல கூட அவனுக்கு உணவு வழங்காத ஒரு நிலையில அவங்களுக்கு உணவு வழங்கி ஆகணும் இல்லையா? யாராவது ஒருத்தர் தேடி வந்த பிரசாதத்தை கொடுக்கணும். அவன் பிரசாதத்தை சாப்பிட்டு அவன் வந்து படுத்து தூங்கிடுவான். அவன் வெளியே தான் வச்சிருந்தான். ஸோ அதாவது உள்ள வந்து பிரசாதத்துக்காக வரதையுமே அவங்க வந்து அனுமதிக்கல. ஆனா அவனுக்கு ஒரு வேலையும் கொடுக்கணும் அப்படிங்கிற ஒரு நிலையில ஐ திங்க் ஒரு சின்ன வேலையும் கொடுத்துருந்தாங்க. ஆனா அந்த அந்த வெளிப்புற தூய்மை பண்றது இந்த மாதிரி வேலைகள்லாம் கொடுத்துருந்தாங்க. அப்போ வந்து பார்த்து பிரபுபாதர் வந்து அவனுக்கு ஒண்ணு தெரிஞ்சது என்னன்னா, ஐ திங்க் பிரபுபாதாவுடைய பாதங்கள், குருனுடைய பாதங்கள் சரணம், குருனுடைய பாதங்கள். ஒன் பர்டிகுலர் வேர்ட், அது அந்த வேர்டு நான் சொல்றேன். அனைத்துமே இந்த டிஸ்ட்ரிபியூஷனுக்கு கூட போயிட்டு அவன் போய் செய்வானான்றது ஒரு டவுட் இருந்தது. ஓகே, அது பின்னாடி வரும். ஸோ அப்படி இருக்கும் பட்சத்துல ஒரு நாள் பிரபுபாதர் வந்தாராம். அவருடைய திருவடிகள்ல ப்ளீஸ் அக்செப்ட் மை ஒபேசன்சஸ் அப்படின்னு சொல்லிட்டு அந்த இதுல வந்து அவருடைய திருவடிகளை விழுந்துட்டாங்க. எல்லாருமே வந்து அவ்வளோ டர்ட்டியா இருக்கா. ஸோ பிரபுபாதர் அவ்வளோ தூய்மையானவர் இல்லையா? ஸோ இவர் வந்து குரு வரும்பொழுது வந்துட்டானே, தவிர்க்க முடியாத ஒரு சூழ்நிலை இல்லையா? நேரா வந்து சரண்டர் அந்த வார்த்தை தான் வந்து சொல்லிகிட்டே இருந்தான். ஸோ அது சரண்டர் என்ற அந்த சரணாகதி வார்த்தையை வந்து அவருடைய திருவடிகளில் விழுந்த போது பிரபுபாதர் வந்து அவருடைய தலையை வந்து துவட்டினாராம். ஸோ அந்த ஒரு துவட்டுதல் வந்து பார்த்தீங்கன்னாக்கா, இது எதுக்கு சொல்றேன்னா, ஜஸ்ட் ஒரு சின்ன ஸ்பரிசமே வந்து ஒரு பக்தரை வந்து கீழான நிலையிலிருந்து உயர்வான ஸ்தானத்திற்கு எடுத்து செல்லும் என்பதற்கு அந்த பக்தருடைய பெயரை சொல்ல அவங்க விருப்பப்படலை. அந்த ஒரு செஷன்ல கொடுத்துட்டு இருந்த ஒரு பக்தர் சொன்னதுதான் இது. இஸ் பீங் இன் வெரி ஹை லெவல்ல இருக்கார். அதன் பிறகு அவனுக்கு வந்து அவனும் அந்த அந்த ஒரு வார்த்தையை சொல்லி அந்த புக்கை வந்து வித்துட்டான். அதாவது புக் டிஸ்ட்ரிபியூஷன் வந்து அவ்வளவு சுலபமான வார்த்தை கிடையாது. அது எக்ஸாக்ட்லி அந்த வேர்டு என்னன்னு எனக்கு ஞாபகம் இல்லை. பட் இட் வாஸ் சோ ப்ளீசிங் வேர்ட் ஆக்சுவலி. ஸோ அதனால சரண்டர் சம் வேர்டு ஏதோ ஒன்று. ஸோ அந்த வேர்டை உபயோகப்படுத்தி ஹி வாஸ் டிஸ்ட்ரிபியூட்டிங் த புக். அதுக்கப்புறம் வந்து பிரபுபாதருடைய கருணையினால அவனை ஆலயத்துக்குள்ளேயுமே வந்து அனுமதித்து அவனுக்கு முதல்ல ஹெட் ஷேவ் பண்ணி அதன் பிறகு வந்து ட்ரெஸ் இவ்வளோ டர்ட்டியா இருந்தவன் இவ்வளோ அழகா இருக்கன்ற நிலைக்கு ஆணி இல்லையா? ஸோ என்ன வேலை பண்றேன்னா புக் டிஸ்ட்ரிபியூஷனோட போறேன்னு சொல்லிட்டு ஸோ அந்த புக் டிஸ்ட்ரிபியூஷனுக்கு வந்து போய் அங்க அதாவது ஃபர்ஸ்ட் கிளீன் பண்ணாம இருக்கும் பொழுது கூட வெளியிலேயே என்ன வேலை பண்றது அப்படிங்கிறதுக்காக அந்த போயிட்டு அந்த இதுல வந்து உட்காந்துட்டு வேன்ல வந்து அவனுடைய ஸ்மெல்லையும் தாங்க முடியாம அனுபவிச்சது எல்லாமே வந்து அந்த பக்தர் வந்து எக்ஸ்பீரியன்ஸ் பண்ணியிருந்தார். ஸோ அப்படின்னா இந்த மோட்டிவ், அதாவது நோக்கம் என்ன, சர்விங், அது அந்த இன்டென்ஷன் இருக்கணும் நமக்கு. நாட் ஏபிள் டு ரீகலெக்ட், மறுபடியும் அந்த லெக்சர் வந்து பார்த்துட்டு தான் உங்களுக்கு வந்து சொல்லணும். ஸோ அது என்ன வேர்டுன்றது எனக்கு டக்குன்னு ஞாபகம் இல்லை. தட் வேர்ட் வாஸ் சோ ப்ளீசிங். இன்னைக்குன்னு பார்த்து பார்த்தீங்கன்னாக்கா த புக் டிஸ்ட்ரிபியூஷன் வெண்ட் ஹை. ஸோ அதாவது இப்படிதான் நம்ம வந்து குருவை வந்து நாம குரு சேவையை எடுத்துட்டு போக முடியும் இல்லையா? ஒன்று பிரசங்கம், ஒன்று வந்து புக் டிஸ்ட்ரிபியூஷன், அதாவது புக் சேலு, பிரசாதம் சமைக்கிறது இல்லையா? இப்படி ஒன்னொன்னுமே வந்து பக்தி தொண்டில் நாம போகும் பொழுது அங்கே சமர்ப்பணம் என்பது இருக்கணும். சமர்ப்பணம் இல்லாம எந்த தொண்டுமே செய்தாலுமே அது வந்து நன்மை பயக்காது, அவனுக்குமே நன்மை பயக்காது. அடுத்தவங்களுக்கு நன்மை பயக்கிறதா இல்லையான்றது செகண்டரி இல்லையா? நாம் அடுத்தவங்களுக்கு நன்மை செய்யணும்ன்றது நம்ம இட் இஸ் எக்ஸ்ட்ரா மைல் தான் இல்லையா? நம்மளுடைய நற்குணத்துல வந்து ஒரு எக்ஸ்டென்ஷனா தான் நாம வந்து அடுத்தவங்களும் நன்மை அடையணும்ன்ற நினைக்கக்கூடிய தன்மை. ஆனா ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் நாம வந்து நம்முடைய நிலையை வந்து சரிப்படுத்திக்கணும். அதற்கு அது உதவணும். இந்த குட்னஸ் வந்து அதுக்குதான் முதல்ல அந்த சுக்ருதி உதவணும் இல்லையா? அப்பதான் அடுத்தவங்க நாம சொன்னாலும் கேட்பாங்க. அப்படிப்பட்ட ஒரு நிலை வந்து இங்கே குருனுடைய பிரபுபாதருடைய ஸ்பர்ஷம், ஒரே ஒரு சின்ன ஸ்பர்ஷம் தான் அவரை வந்து பெரிய லெவலுக்கு வந்து மாற்றத்தை கொடுத்தது. ஓகே, அது மாதிரி நிறைய ஹிப்பீஸ் வந்து மாறி இருக்காங்க. அதனால எங்கே அந்த கலாச்சாரம் இல்லை, நாம் எல்லாருமே மேற்கத்திய கலாச்சாரத்தை பின்பற்றுபவர்கள் இல்லையா? ஸோ இப்போ இந்த கருத்தை கொண்டு நம்ம பார்க்கும்பொழுது இன்னைக்கு காலையில பிரேமா மாதாஜி வாஸ் ஆல்சோ டெல்லிங் எதற்கு அதாவது பிரபுபாதர் வந்து மேற்கத்திய நாடுகள்ல இந்த கிருஷ்ண பக்தி இயக்கத்தை தோற்றுவித்தார். ஏன்னா நாம அதை அட்லீஸ்ட் பிற்காலத்துல
அதையும் பார்த்து நாம காப்பி பண்ணுவோம். இங்கேயே பிறந்து வளர்ந்து நமக்கு எல்லாத்தையுமே கொடுத்த பிரபுபாதர், அவரை நாம இங்கிருந்தே பின்பற்றுவதற்கு நமக்கு இன்றைக்கு வரைக்கும் கூட தயக்கம் உண்டு இல்லையா? ஆனா அதே மேற்கத்திய நாடுகள், ஒருவேளை நம்ம வந்து அமெரிக்கா எங்கேயாவது போயிட்டு ஒரு சொந்த பந்தம் வீட்டுக்குள்ள போயிட்டு நம்ம போயிட்டு வந்து அவங்க சீரியஸா அதை வந்து பண்ணிட்டு இருக்கிறத பார்த்தோம்னா, அடுத்த நிமிஷம் நம்ம என்ன பண்ணுவோம், ஊருக்கு வந்த உடனே நம்ம வீட்டுக்கிட்ட இருக்கக்கூடிய இஸ்கானி டெம்பிள் எங்கன்னு தேட ஆரம்பிப்போம். பண்ணுவோமா இல்லையா? ஸோ அதுதான் நம்மளுடைய சுபாவமே இல்லையா? ஸோ நாம இங்கிருந்தே அவருடைய மகத்துவத்தை தெரிந்து அவ்வாறு நாம செயல்படணும்ன்ற அந்த எண்ணத்தை விடுத்து, மேற்கத்திய நாடுகள்ல இருக்கிறவங்க, ஒரு ஹையர் பொசிஷன்ல இருக்கிறவங்க இதை ஃபாலோ பண்றாங்க இல்லையா? ஸோ அப்படின்றத வந்து மேன்மையா எடுத்துட்டு தான் நாம் அதை இங்க இருக்கக்கூடிய கலாச்சாரத்தை நாம ஃபாலோ பண்ணணும். ஸோ நமக்கு அவ்வளோ புத்தியுமே நமக்கு கொடுத்துருக்காங்க. இந்த பரத கண்டத்துல நம்ம பிறந்திருக்கோம். நம்ம கலாச்சாரம் என்பது நம்ம ரத்தத்திலேயே ஊறி போன ஒன்று. ஆனா அதை ஏற்றுக்கொள்ளக்கூடிய மனசுதான் நமக்கு கிடையாது. அந்த கிளி மாதிரி வெளிப்புற தோற்றத்துல ராம ராமன் மட்டும் தான் நம்ம சொல்றோமே தவிர, ஆன்ம நிலையிலிருந்து ராம ராமான்னு நம்ம சொல்றதே கிடையாது. நாம எதற்கு பழகணும்? உள்ள இருந்து சொல்லக்கூடிய இதுக்கு வந்து நம்ம பழகணும். இங்கிருந்து லிப் சர்வீஸ் நம்ம கண்டிப்பா பண்ணக்கூடாது. ஓகே, தட் இஸ் வெரி வெரி இம்பார்ட்டன்ட். அது அந்த லிப் சர்வீஸ்னால நமக்கு பக்தி பாதையில முன்னேற்றம் வராது. அல்டிமேட் கோலே என்ன? பக்தியில நாம வந்து மேன்மை வரணும். அது வந்து காம்ப்ரமைஸ் ஆயிடும். அதனால்தான் வி ஷுட் நாட் டூ, ஒரு சேவை பண்ணும்போது இன்னொரு சேவை மிக்ஸ் அண்ட் மேட்ச் பண்ண வேண்டாம். அன்டில் அதர்வைஸ் நாம ஒரு தூய பக்தி நிலை அடையிற வரைக்கும், தூய பக்தி நிலையில இருக்கும் பொழுது அவங்க நிறைய, அதாவது வெளிப்புறத்திலுமே அவங்களுடைய செயல்களை மேனேஜ் பண்ணுவாங்க, உட்புறத்திலுமே அவங்க எப்பவுமே நிலை பெற்று இருப்பாங்க இறைநிலையில. அந்த லெவல் நாம் அடையும் பொழுதுதான் we can manage. அது வரைக்கும் நாம we are only இந்த கனிஷ்டா ஆர் மத்தியமா ஃபேஸ். அதுக்கான அறிவுரைகளை ஏற்று நாம அவ்வாறே செயல்படணும். எல்லா சாத்திரங்களும் ஒருவன் தனது ஆன்மீக குருவிற்கு மகிழ்ச்சி அளிப்பதன் மூலமும் அவருக்கு நேரடியாக பணிவிடைகள் செய்வதன் மூலமும் பக்தி தொண்டின் உயர்ந்த நிறைவு நிலையினை அடைய முடியும் என்று பரிந்துரைக்கிறது. அதுதான் சாத்திரங்கள் சொல்றது. we should satisfy குருவை திருப்திப்படுத்துறது தான் வந்து முக்கியம். ஐ திங்க் இந்த ஸ்டோரி கூட உங்களுக்கு சொல்லியிருக்கேன். ஐ திங்க் ஆதிசங்கராச்சாரியார் இல்லையா, அவரிடத்துல ஒரு அஜ்ஞானமா இருந்த ஒரு சீடன் இல்லையா, அவன் என்ன செய்வான்னா, காலையில வந்து எழுந்து ஆச்சாரியாருக்கு என்னெல்லாம் வந்து பணிவிடை செய்யணுமோ, அவருக்கு குளிக்கிறதுக்கான நீரை எடுத்து வைக்கிறது, அவருடைய துணிமணிகளை எல்லாமே வந்து நீட்டா எடுத்து மடிச்சு வைக்கிறது, அதுக்கப்புறம் அதை வாஷ் பண்ணி எடுத்து வைக்கிறது இல்லையா, அவருடைய பூஜைக்கான புஷ்பங்களை எல்லாம் சேர்த்து கொடுக்கறது, இந்த சேவை மட்டும்தான் செய்துட்டு இருந்தார் இல்லையா. சனாதனா, அவன் பேர் வந்து சனாதனா. ஸோ அப்படிப்பட்ட பின்னாடி அவருக்கு பேரு பத்மபாதாச்சாரியார் அப்படின்ற பெயர் வந்தது. ஸோ அவர் வந்தாதான், அதாவது நல்ல நாலெட்ஜபிளா இருக்கக்கூடிய சீடர்கள் அமர்ந்திருந்தாலும், அந்த சனாதனா அவனுடைய வேலையெல்லாம் முடிச்சுட்டு அங்க வந்து அமர்ந்தால் மட்டும்தான் வந்து ஆதிசங்கராச்சாரியார் வந்து அவர் வந்து கிளாஸ் எடுப்பார். இதெல்லாமே கங்கை கரை நரையோரம் நடந்த நிகழ்வுகள் இது, வாரணாசி அந்த இடத்துல. ஸோ அப்போ ஒரு நாள் வந்து இந்த சனாதனா என்ன பண்ணா, அவன் வந்து மடி பண்றதுக்காக குருவனுடைய துணியை எடுத்துட்டு கங்கை கரைக்கு ஓரமா தோணியில போனான். ஸோ அதனால தோணியில போயிட்டு அதை முடிச்சுட்டு வர்றதுக்கு காலதாமதம். இங்க உக்காந்துட்டு மற்ற சீடர்கள் எல்லாம் என்ன பண்றாங்க, எதுக்கு அவனுக்கு எதுவுமே ஏறாது, அவனுக்கு இந்த ஏட்டுக்கல்வி எல்லாம் வந்து ஏறவே ஏறாது மனசுல. அவனுக்கு தெரிஞ்சது வந்து குருவிடத்துல சமர்ப்பணம், அவ்வளவுதான், அது தவிர வேற எதுவும் கிடையாது. அப்படிப்பட்ட நிலையில் இருந்த அவன் வந்து ஒரு நாள் வராதப்போ, இந்த மாதிரி சிச்சுவேஷன் அப்படின்னும் போது, இங்க சீடர்கள் எல்லாமே சங்கராச்சாரியாருடைய காதுபடவே, எதுக்கு அந்த அஜ்ஞானவாதிக்கோசரம் இந்த குரு வந்து இவ்வளோ வெயிட் பண்ணணும் அப்படின்லாம் அவரு காதுபட கேட்கும் பொழுது, அவருக்கு மன வருத்தம் வந்து சனாதனா அப்படின்னு சொல்லிட்டு கத்தும் பொழுது, அந்த குரல் வந்து அந்த இது வந்து அந்த வைப்ரேஷன் பார்த்தீங்கன்னாக்கா, அவர் எந்த நிலையிலிருந்து அழைச்சிருப்பார் ஆதிசங்கராச்சாரியார் என்பதை சனாதனன் வந்து உணர ஆரம்பித்தார். அவனுக்கு அந்த சப்தம் கேட்கிறது. ஏன்னா அவனுடைய போக்கஸ் எல்லாமே குருவனுடைய
அவருக்கு பணிவிடை, அவ்வளவுதான். அதனால எந்த இடத்துல இருந்தாலும் அந்த நிலை வரும்ன்றத வந்து இந்த ஒரு உதாரணத்தை கொண்டு குரு மற்றும் சிஷ்யருடைய ரிலேஷன்ஷிப் வந்து இட் வில் பி ரீச்சிங். கனவுலையும் சரி, எந்த ஒரு ஸ்பர்ஷத்திலையும் சரி, எந்த உணர்விலும் சரி, அதாவது குருவினுடைய வியாபகங்கள் வந்து சீடனிடத்துல கண்டிப்பா இருக்கும். குரு நம்ம கண்ணு முன்னாடி பிசிக்கலா, குரு என்பது குரு தத்துவத்தின் அடிப்படையில தான் சொல்றதே ஒழிய எத்தனையோ ரூபங்களை கொண்டு குரு வருவாங்க. ஆனா அவங்கள சொல்றதே ஒரே ஒண்ணு, குரு தத்துவம் மட்டும்தான், இல்லையா? சோ இறைவன் என்பவர் ஒருத்தர், இல்லையா? அவருடைய பாதங்களுக்கு நாம துண்டு பண்ண வேண்டும். அதுதான் மெயின். அதுதான் குரு தத்துவம் நமக்கு கொடுக்கக்கூடியது. ஸோ இவ்வாறு சனாதனா கேட்டப்போ அவன் வந்து குரு வந்துட்டேன்னு சொல்லிட்டு அவன் என்ன பண்றான், தோனியை கூட அவன் பொருட்படுத்தாம அப்படியே அந்த துணிகளை மடி பண்ணிட்டு இருந்த அந்த துணிகளை எடுத்துட்டு கங்கைய வந்து இக்கரையில இருந்து அக்கறை கரக்கணும், இல்லையா? அப்படியே அவன் நடந்த அந்த குரு பக்தியை மெச்சி கங்கை தாய் என்ன பண்ணா, அவனுடைய திருவடிகளுக்கு வந்து அவன் வந்து அந்த பாதையை கொடுத்து ஒவ்வொரு அடிக்குமே அவள் வந்து கமலத்தை வந்து கொடுத்தான். சோ அவன் வைத்த ஒரு அடியுமே, அந்த சனாதனன் வைத்த ஒவ்வொரு அடியுமே வந்து கமலத்தின் மீது இருந்தது. அதனால்தான் அவனுக்கு பத்ம பாத ஆச்சாரியான்னு பெயர் வந்தது. அதன் பிறகு இன்னைக்கு சனாதனா நீ தான் கிளாஸ் எடுக்க போற அப்படின்னு சொல்லிட்டு சங்கராச்சாரியா சொல்ற. ஐயோ குருவே, எனக்கு ஒண்ணுமே தெரியாது. ஏன்னா இதுவரைக்கும் அவர் கேட்டுக்கொண்டு வந்த உபதேசங்கள் எதுவுமே அவனுக்கு புரியாது. சோ வெறுமனே கிளாஸ்ல மட்டும்தான் அமர்ந்திருப்பான். குரு அவன் இருந்தா மட்டும்தான் அவர் வந்து பாடம் எடுப்பார். இப்படிப்பட்ட ஒரு சூழ்நிலை. போய் வியாசாசனத்துல போய் உட்கார் அப்படின்னு சொல்லிட்டு அவருடைய அந்த துண்டு இருக்கு இல்லையா, அந்த மேல் துண்டை எடுத்து அந்த சனாதனுடைய தலையை வந்து துவட்டினாராம். ஜஸ்ட் he will rubbed. அதன் பிறகு சனாதனன் வந்து கிளாஸ் எடுத்தான். ஸோ இதுவரைக்கும் சங்கராச்சாரியார் கூட அந்த மாதிரி கிளாஸ் எடுத்தது கிடையாது. அந்த மாதிரி கிளாஸ் வந்து சனாதனா எடுத்தார். பிற்காலத்துல அவர் வந்து பத்மபாதாச்சாரியாராக இருந்ததாக சொல்லப்படுகிறது. ஸோ இந்த மாதிரி ஒரு குரு நினைத்தால் வந்து முட்டாளையும் கூட வந்து அவரால் வந்து ஞானியாக மாற்றுவதற்கான அவருக்கு அந்த வலிமை உண்டு, ஆற்றல் உண்டு. ஆனா முட்டாளா இருக்கக்கூடிய அந்த நபர் முழு சமர்ப்பணத்தையும் அந்த குருவினுடைய திருவடிகள்ல சமர்ப்பிக்கணும். அப்போ அந்த சமர்ப்பணத்திற்கு தான் அங்கே நோக்கம், அது எல்லாமே ரொம்ப ரொம்ப முக்கியம், இல்லையா? அந்த மாதிரி நம்ம அந்த ஒரு இன்டென்ஷன் எப்படி இருக்கணும்னாக்கா, மதிரேக்ஷனா அப்படின்னு என்ன சொல் இந்த இடத்துல ரொம்ப முக்கியமா சொல்லப்பட்டிருக்கு. சந்தர்ப்பத்தில் அவருடைய கிருஷ்ண சந்தர்ப்பம், ஜீவ கோஸ்வாமி எழுதினது வந்து கிருஷ்ண சந்தர்ப்பம் என் நூல்ல வந்து மதிர என்பது போதை மயக்கம் என்பது பொருள். அப்படி அந்த போதை மயக்கத்துல இருந்தா நாம நம்மளையே மறக்கக்கூடிய நிலையில இருப்போம், இல்லையா? அந்த அளவுக்கு பக்தி பாவத்துல நம்மளையே மறந்த நிலையில இருக்கணும். தட் இஸ் வெரி இம்பார்ட்டன்ட். தன்னை சுற்றி என்ன நிகழ்கின்றது என்பதை பற்றி ஆலோசிக்காம போக்கஸ்டா வந்து ஒன்றின் மீது நம்ம மனதை லயித்து அதிலேயே நாம நிலை பெறுவது, இல்லையா? இந்த மாதிரி தெய்வ மூர்த்தத்தினை காணும் ஒருவன் அப்படிப்பட்ட ஒரு நிலையில தான் பகவானை சேவிக்கணும். அப்படின்னா முழுவதும் அந்த தெய்வத்திற்கு, அந்த அர்ச்ச விக்கிரகத்துக்கு தவிர்த்து அதை தவிர்த்து வேற எதுவுமே அவனுக்கு வந்து காணக்கூடாது. அப்படிப்பட்ட ஒரு மயக்கம் வந்து ஒரு பக்தனுக்கு தேவை. அப்படி ஒரு மனசை வந்து அவன் வந்து லயிக்கணும் பக்தியில. சோ திருக்கோவிலில் உள்ள தெய்வ மூர்த்தத்தினை பார்க்கும் பொழுது ஒருவனுக்கு போதை மயக்கம் ஏற்படுவது போல அரசி என்ன பண்ணா, வைதர்பியின் கண்களும் மயக்க வெறியுடையதாக இருந்தன. அப்படின்னா அவ்வளோ அட்ராக்ஷனா இருந்தது. அதுதான் கிருஷ்ணருடைய ஒரு அம்சம், இல்லையா? நம்ம எல்லாம் ஏன் கிருஷ்ணர் எத்தனை வாட்டி நம்ம வந்து வேறு ரூபங்கள்ல அவரை வந்து அதாவது தவழ்ந்து போகக்கூடிய கிருஷ்ணரா இருக்கும், இல்லையா? சோ அடுத்து வந்து இந்த ஆழி இலையில வந்து படுத்துட்டு இருக்கக்கூடிய கிருஷ்ணரா இருப்பாரு, இல்லையா? அடுத்து வந்து புல்லாங்குழலோட இருக்கக்கூடிய கிருஷ்ணர், ராதா கிருஷ்ணர் இருக்கிறாரு, இல்லையா? இப்படி எத்தனை கிருஷ்ணர் நம்ம பாக்குறோம். ஆனாலும் நமக்கு சலிப்பே வர்றது கிடையாது, இல்லையா? இன்னும் பகவானை சேவிக்கணும்ன்ற அந்த ஒரு மனசுதான் இருக்கும். தட்ஸ் ஹவ் நம்முடைய மனசு வந்து ஆட்கொள்ளப்பட வேண்டும். அந்த மாதிரி நம்முடைய மனசு ஆட்கொண்டு விட்டால் நாம பக்தியில வந்து நிலை பெற முடியும். எது வரைக்கும் அந்த உறவு முறை இல்லையோ அது வரைக்குமே வந்து ஒண்ணுமே பண்ண முடியாது. இங்கே வைதர்பியினுடைய கண்கள் அவ்வாறு ஈர்க்கின்றது என்று சொல்லப்பட்டிருக்கு. ஏன்னா அது கிருஷ்ண அம்சத்தை கொண்டது. ஒருவன்
முன்னேறிய பக்தனாக இல்லாத பட்சத்தில் இல்லையா? சோ நம்ம ஒரு கனிஷ்ட அதிகார நிலையில இருந்தா வெறுமனே நம்ம என்ன பண்ணுவோம், அர்ச்ச விக்கிரத்தை பார்த்து பகவானுக்கு சேவிச்சுட்டு வந்துட்டே இருப்போம். ஆனா அதே வந்து நம்ம இறைவனுடைய ரூபத்தை காணும் பொழுது நம்ம மனசு அதுல லயிக்கின்றது என்றால் நாம we are getting attract. அப்ப நம்ம சுத்தி என்ன நடக்கிறதுன்றத பத்தி நாம கண்டிப்பா யோசிக்க மாட்டோம். ஓகே. சோ தெய்வமூர்த்தத்தின் மீது ஒருவனுக்கு தனது விதிகளை வந்து நிலைநிறுத்த முடியாது. ஓகே. தத்ர சந்தர்பசா நாம தாம்ரபர்ணி வடோகதா தத் புண்ணிய சலிலைர் நித்யம் உபயத்ராத்மனோ மிருஜன் கந்தாஷ்டிபீர் மூலபலைஹி புஷ்பபர்ணைஸ் த்ரிநோதகை வர்த்தமான சனகைர் காத்ர கர்சனம தப ஆஸ்திதஹ. குலாச்சல பகுதியில் சந்தர்பாசா தாமிரபரணி, அதாவது இது எல்லாமே நம்ம சவுத்து தான் இது. ஓகே. இங்க தாமிரபரணி ஆறு நமக்கும் தெரியும். ஆனா இந்த அடுத்து வடோகதா சந்திரவாசா எந்த இடத்துல இருக்குன்றது நமக்கு தெரியாது. மேபி அந்தந்த இடங்கள்ல இருக்கிறவங்களுக்கு அது தெரியலாம். தாமிரபரணி ஆறுன்னு ரொம்ப புகழ் பெற்றது இல்லையா? இன்னும் 3 நதிகள் ஓடின. மன்னர் மலையத்வஜன் இப்புண்ணிய நதிகளில் தினமும் நீராடுவார். அப்படின்னா வானப்பிரஸ்த நிலையில அவர் என்ன செயல்கள் செய்கிறார் என்பதை வந்து இந்த இடத்துல சொல்லப்பட்டிருக்கு. இதனால் அவர் தமது உடலையும் உள்ளத்தையும் தூய்மை செய்து கொண்டார். நீராடி முடிந்த பின்னர் அவர் கிழங்குகள் அப்படின்னா நேச்சுரலா கிடைக்கக்கூடிய வஸ்துக்கள், இந்த மாதிரியான சுச்சுவேஷன் நம்ம முன்னாடி கூட படிச்சிருக்கோம் இல்லையா? துருவ மகாராஜ் ஃபர்ஸ்ட் வந்து இலைத்தலைகள், அடுத்து வந்து கிழங்குகள், அதுக்கப்புறம் வந்து அதையே வந்து என்ன பண்ணாரு, கேப் விட்டுறாரு. 3 நாளைக்கு ஒரு முறை, அதுக்கப்புறம் வாரத்துக்கு ஒரு முறை, அதுக்கப்புறம் வந்து 3 வாரம், அப்படி ஒரு திங்களுக்கு ஒரு முறை, 3 திங்களுக்கு, அப்படி 6 திங்களுக்கு அப்படி ஒரு நிலைக்கு வந்துட்டார். உணவே இல்லாம சுவாசத்தையே உணவாக வந்து ஏற்றுண்டார். யாரு? துருவ மகாராஜா. இங்கே நாரதர் கூட காட்டுல போகும்போது இந்த மாதிரி இயற்கை உணவு தான் உண்டாரு. அப்படி எந்த அளவுக்கு நம்ம இயற்கை உணவு உண்கின்றோமோ அந்த அளவுக்கு நம்மளால இந்த உடலை நாம வந்து பக்குவமான நிலையை எடுத்து போறதுக்கு நமக்கு அது உதவும். ஓகே. எந்த அளவுக்கு நம்ம குக்குடு ஃபுட்டு டேஸ்டா சாப்பிட்றோமோ அந்த அளவுக்கு நாம பக்குவமற்ற நிலையில இருந்து உடல் உபாதைகளுக்கு மட்டும்தான் நாம முக்கியத்துவத்தை கொடுத்து இல்லையா, அந்த ஒரு நிலையில தான் மனசு வந்து பக்குவப்படாம இருக்கும். அதனால முதல்ல நாக்கை வந்து கட்டுப்படுத்தணும். ஆட்டோமேட்டிக்கலி மற்ற புலன்கள் எல்லாமே கட்டுப்பாட்டுக்கு வந்துடும். இலைகள், மலர்கள், வேர்கள், பழங்கள், புற்கள் போன்றவற்றை உண்டு வாழ்ந்து வந்தார். இவ்வாறு கடுமையான தவங்களை மேற்கொண்டதால அவர் வந்து உடல் மெலிந்தவரானார். உடல் வந்து நம்ம வந்து ஒல்லியான ஒரு தேகத்தை வந்து பெறணும். அதுதான் நமக்கு பக்திக்கு வந்து ரொம்ப சுலபமா இருக்கும். நம்ம எவ்வளோ குண்டாகிறோமோ அவ்வளவுமே வந்து உடல் உபாதைகளுக்கு மட்டும்தான் நமக்கு வந்து அதை வந்து அட்ரஸ் பண்றதுக்கு தான் டைம் இருக்கும். ஸோ பக்தியை வந்து பூர்ணமா பண்ண முடியாது. கிருஷ்ண உணர்வில் ஒருவன் வளர்ச்சி பெற வேண்டுமானால் அவன் தன் உடல் எடையை கட்டுப்படுத்த வேண்டும் என்பது நாம் உறுதியாக தெரிந்து கொள்ள வேண்டிய ஒன்றாகும். 100%. ஒருவன் உடல் அதிகம் பருத்தினால் நமக்கு சோம்பேறித்தனம். எவ்வளவு வெயிட் போடுறோமோ அவ்வளவுமே நமக்கு சோம்பேறித்தனம் தான். அவன் ஆன்மீகத்தில், அதனால சோம்பேறித்தனம் வந்தா நம்ம பக்தி தொண்டுல முன்னேற முடியாது. அதனால ஆன்மீகத்துல முன்னேற்றம் அடையவும் முடியாது. ஏன்னா பிராக்டிஸ் பண்றதே கஷ்டமாயிடும் இல்லையா? ஸ்ரீல பக்தி சித்தாந்த சாரஸ்வதி தாகூரார் தமது உடல் பருத்த அடியார்களுக்கு டைரக்டாவே சொல்லுவார் போல, கடுமையாக குறை கூறியிருக்கிறார் அப்படின்னா டைரக்டா சொல்லியிருக்கார், நீ உடலை குறைக்கணும். பிரசாதம் ஜென்ரலி இது நான் நிறைய வாட்டி என்என்டி பிரபுஜி செஷன்ல கேட்டிருக்கேன். அதாவது இனிஷியலா வரவங்களுக்கு வந்து பிரசாதம் வந்து அவங்களுக்கு பிரசாதத்தினாலதான் நிறைய பேர் வந்து கோயிலுக்கே வருவாங்க இல்லையா, அந்த டேஸ்டான பிரசாதம். அதன் பிறகு சில சமயங்களை வந்து சில பேர் வந்து தீட்சை இப்போ ஏதாவது சன்னியாசி ஆகணும் இல்லைன்னா பிரம்மச்சரியா ஆகணும்னு சொல்லிட்டு ஜாயின் ஆகும் பொழுது ஃபர்ஸ்ட் வந்தப்போ நல்ல உணவு எல்லாமே நிறையவே கொடுப்பாங்க. ஆனா போக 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 குறைச்சிருவாங்க. ஏன்னா உணவு உண்டால் நித்திரை வரும், நித்திரை வந்தால் நாம் எங்க இருந்து பக்தி பண்ண போறோம் இல்லையா? வயிறு எவ்வளவு காலியா இருக்கோ அவ்வளவுமே வந்து பக்தி பண்றதுக்கான சுலபமான ஒரு பாதை நமக்கு கிடைக்கும். எஃபர்ட் வந்து கம்மியா இருக்கும். அதே நம்ம உடல்ல வந்து உணவை பாரத்தை ஏத்திட்டோம்னா நம்ம வந்து மனசை ரொம்பவுமே பிரயத்தனம் பண்ணி தான் செய்யணும். அதனாலதான் உணவை வந்து லிமிட்டடா எடுத்துக்கிறதுக்கு, ரொம்ப குறைக்கவும் கூடாது, ரொம்ப அதிகமாகவும் சாப்பிடக்கூடாது, மிதமான உணவு அப்படி நாம சாப்பிட்றதுக்கு பழகம். பக்தர்கள் தவம் செய்வதற்காக காடுகள், மலைகள் போன்ற புனித யாத்திரை செல்கின்றனர். ஆனால் அது போன்ற கடுமையான தவங்களை இக்காலத்துல செய்வதற்கான வாய்ப்பு கிடையாது, சாத்தியமன்று.
ஒரு பிரசாதத்தை மட்டும் உண்ண வேண்டும், அதற்கு மேல் எதுவும் தேவைப்படுவதில்லை. ஸோ என்ன நம்ம பிரசாதமா சமைக்கிறோமோ அது மட்டும் சாப்பிட்டா போதும். எக்ஸ்ட்ராவா நம்ம வந்து வெளியில விற்கிறது எல்லாத்தையுமே வாங்கி சாப்பிடணும்னு அவசியமே கிடையாது. அதாவது இரஸ்பெக்டிவ் ஆஃப் தீட்சை பெற்றிருக்கீங்களோ இல்லையோ அது செகண்ட். தீட்சை பெற்றவங்களுக்கு மேண்டேட்ரி. தீட்சை பெறாதவங்க வந்து தங்களை எப்படி பக்குவப்படுத்திக்கிறது வந்து இந்த மாதிரி பாதையை உபயோகப்படுத்தி தான். வைணவ நாட்காட்டியில், அதாவது நம்ம கேலண்டர் இல்லையா, அதுல வந்து ஏகாதசி இல்லையா, கடவுள் மற்றும் அவர் பக்தர்களின் ஜென்ம தினங்கள் இல்லையா, இவங்களுடைய டிஸ்அப்பியரன்ஸ் டே, அப்பியரன்ஸ் டே, இப்படி எல்லாமே நம்ம பார்க்கிறோம். அப்பெல்லாம் நம்ம வந்து we can give the, அதாவது உபவாசம். உபவாசம் என்ற பேர்ல நாம என்ன பண்றோம், முடியாதவங்களுக்கு கிடையாது, முடிந்தவர்களுக்கு மட்டும் தான் இது. ஸோ என்ன பண்றோம், நம்ம பிரசாதத்தை வந்து சமைத்து இது ஏகாதசி பிரசாதம் நம்ம சாப்பிட்றோம் இல்லையா. அதே நம்ம குக்குடு ஃபுட்டை வந்து அவாய்ட் பண்றது ரொம்ப ரொம்ப நல்லது இல்லையா. அதே வந்து ஒரு ஃப்ரூட், ரொம்ப பசிச்சா ஃப்ரூட் இல்லை ஒரு ட்ரை ஃப்ரூட்ஸ் சாப்பிட்டு நம்ம உடம்ப தேத்திக்கலாம் இல்லையா. தண்ணி குடிச்சா பசி என்பது இருக்காது. அதையும் தாண்டி நாம உட்கார்ந்து நாம ஜபங்கள் பக்தி பாதையில அன்னைக்கெல்லாம் நம்ம கழிச்சோம்னாக்கா பசி என்பதே வராது. இதை நான் எங்க உணர்ந்திருக்கேன்னா, எப்ப கோயிலுக்கு போறனோ, ஒருவேளை அந்த கோயில்ல அரை நாள் 3/4 நாள் எப்பயாவது கழிக்கிறதுக்கு நேர்ந்தா, நான் சாதாரண நாள்ல கூட பசிக்காது. ஏகாதசி விரதம் விடுங்க, கோயிலுக்குள்ள இருக்கக்கூடிய காலகட்டம் வரைக்குமே வந்து பசி இருக்கா. வில் பி டூயிங் இன்வால்வ் இந்த சேவா, அவ்வளவுதான். பசி என்பதே இருக்கா. இது எல்லாருமே உணரக்கூடியதுதான். ஏன்னா அங்கே இறைவன் வந்து நிதர்சனமாக இருக்கிறார். ஆக்சுவலி அங்கே செய்து கொண்டிருக்க சேவைகள் எல்லாமே அவர் பார்வையிட்டு கொண்டிருக்கிறார். அப்ப நமக்கு ஆட்டோமேட்டிக்லி அந்த சக்தியுமே வந்து பகவான் கொடுத்துருவார். அதுதான் ஏகாதசி அப்போ வீட்டுல வந்து நாம ஜபங்கள் பண்ண முடியாதவங்க பெட்டர் கோ டு த டெம்பிள். இஃப் யூ ஆர் ஹேவிங் இஸ்கான் டெம்பிள் இருந்தா போயிட்டு அங்கேயே அமர்ந்து பகவானை சுத்திட்டு மேலும் வந்து பிரதட்சணெல்லாம் முடிச்சு உட்கார்ந்து நீங்க அவர் முன்னாடியே நீங்க நாம ஜபங்கள் சொல்லுங்க. கண்டிப்பா யூ வில் பிகம் மோர் ஃபாஸ்ட். இது நிகழக்கூடிய ஒன்று. ஓகே, அதே நீங்க 16 மாலை வீட்டுல உட்காந்துட்டு 2 மணி நடுவுல வந்து யாராவது ஒண்ணு கேட்பாங்க, அப்ப அதை வச்சிடணும் இல்லையா, அதுக்கப்புறம் அவங்களுக்கு செய்யறதுக்கு போகணும். இந்த மாதிரியான இடர்பாடுகள் தான் நமக்கு கிடைக்கும். அதுதான் மாதாஜி ரொம்ப கஷ்டமா இருக்கு. அதனால நீங்க என்ன பண்ண, உங்களுக்குள்ளேயே ஒரு கட்டுப்பாடு எடுத்துட்டு வாங்க. வித்தவுட் பிகமிங் பிரின்சிபலைஸ்ட் ஆர் ஆர்கனைஸ்டு இல்லையா, டிசிப்ளின் இல்லாம நம்ம டிசைபிள் ஆக முடியாது. ஓகே, இந்த டிசைபிள் என்ற வார்த்தையே டிசிப்ளின்ல தான் எடுத்துட்டு வந்தாங்க. If a disciple is not disciplined, he is not a disciple at all. ஓகே, ஸோ நம்ம குருவுக்கு நம்ம சீடர்களா இருந்தாக்கா முதல்ல நாம என்ன பண்ணணும், பொறுப்புள்ள மனிதராக மாறணும் இல்லையா, ரெஸ்பான்சிபிள். அதுக்கப்புறம் வந்து வரைமுறையோட செய்யணும். அப்போ நாம் என்ன பண்ணணும், நம்ம கிளியராகவே வந்து சொல்லலாம். இப்போ வீட்டில் இருக்கும்போது செய்ய முடியலன்னா நம்முடைய வீட்டில் இருக்கிறவங்களுக்கு எனக்கு ஒரு 1.5-2 மணி நேரம் என்னை டிஸ்டர்ப் பண்ணாதீங்க, நான் வந்து இதை வந்து முடிச்சுடணும் அப்படின்னு சொல்லிட்டு உட்காந்துக்கலாம். அதுவும் ஒரு கதவை வந்து ஒரு ஓரமா தாழ்பால் போட்டுட்டு உட்கார்ந்து அமர்ந்த வண்ணம் நீங்க பண்ணலாம். ஆனா நீங்க அதை வந்து பக்குவமா உங்க மனசை வந்து பக்குவப்படுத்தி இருக்கணும். இல்லைன்னா மறைவான இடத்துல போயிட்டு உட்காந்து தூங்கிடக்கூடாது இல்லையா. ஸோ அந்த மாதிரி செயல்கள் இருக்கக்கூடாது. இல்லைன்னா நம்ம வேற எண்ண ஓட்டங்கள்ல வந்து நம்ம தனிமையான இடத்துல வரும்போது இந்த வீடு என்ன ஆச்சு, அந்த பையன் என்ன பண்ணா, இந்த பொண்ணு என்ன பண்ணா, இவ்வளவு ஹாஸ்பிட்டல் அட்மிட் ஆனாங்க, என்ன ஆனாங்க, இப்படி எல்லாம் யோசனை எல்லாம் இருக்கக்கூடாது. இதெல்லாம் நடந்து கொண்டுதான் இருக்கும். ஆனா இப்ப நாம் ஒதுக்கி இருக்கக்கூடிய கால அளவு இறைவனுக்கானது இல்லையா. அதனால பூர்ணமா அவரை பற்றி மட்டும் எண்ணக்கூடிய அந்த பக்குவத்தை நாம வரவழைச்சுக்கணும். ஆன வரைக்கும் இந்த சோஃபா இப்படிப்பட்ட விஷயங்கள்ல அமர்ந்து நாம ஜபங்கள் சொல்வதை வந்து தவிர்த்திடணும். கண்டிப்பா தூக்கம் வரும் இல்லையா. நிறைய பேர் சொல்லுவாங்க எனக்கு தூக்கம் வருது. இஃப் யூ ஆர் மேக்கிங் த சீட் கம்ஃபர்டபிள், இரண்ய கஷிப்பு, த சாஃப்ட் பெட். கஷிப்புன்னா சாஃப்ட் பெட். இது NND பிரபுஜி தான் வந்து எங்க வீட்டுக்கு ஒரு வாட்டி வரும்போது சொன்னாரு. ஸோ அதனால தட் பெட் இஸ் சாஃப்ட் லைக் குஷன், லைக் ஹிரண்யானாலே நம்ம என்ன பண்ணுவோம், ஹிரண்யா மீன்ஸ் தங்கம் சொல்லுவோம் இல்லையா. ஸோ அது மாதிரி கஷிப்புன்னா என்ன, சாஃப்ட் பெட். ஆக்சுவலி படுக்கை. நம்ம எப்போ சாஃப்டான பெட்ல உட்காரமோ, ஈவன் நார்மலான வார்த்தைகள் பேசிட்டு இருக்கிறத கூட நம்ம அந்த ஒரு இதுலயுமே நம்ம வந்து மறந்து போயிடுவோம். அப்படின்னா படுத்து தூங்கிடுவோம் நம்ம. The bed will make you to go down only. ஓகே, அதனால அந்த காலகட்டத்துல எல்லாம் எப்படி இருந்தது, படுத்து எழுந்த உடனே பாயை மடிச்சு எடுத்து வச்சிருவோம். ஆனா இப்ப நம்ம வீட்டுல எல்லாமே பர்மனண்டா பாய் இருக்கும் இல்லையா. அப்படின்னா பெட்டு, அதை வந்து நம்ம மடிச்செல்லாம் வைக்க முடியாது. அப்படிப்பட்ட பெட்டு தான் நம்ம வச்சுட்டு இருக்கிறது இல்லையா. ஸோ ஃபோல்டபிள் பெட் கூட கிடையாது இப்போ, அன்ஃபோல்டபிள் பெட் எடுத்து நிக்க வைக்கலாம், அவ்வளவுதான் இல்லையா. ஸோ எப்ப நாம அமரக்கூடிய பொசிஷன் கூட வந்து இதை நான் முந்தினேத்து தான் எக்ஸ்பீரியன்ஸ் ஆனா, நானும் எப்பவுமே அந்த சோஃபா அந்த மேல உட்காந்து தான் பண்ணுவேன்.
ஆனா அவ்வளவு ஈடுபாடே இருக்காது. ஆனா முந்தினேத்து நைட்டு 9 மணிலேருந்து 1:30 மணி வரையிலும் உட்காந்தே ஆகணும். தனியா ஒருத்தர் அமர்ந்து பக்தி செய்யறதுன்றது நைட்ல 100% ஆகவே ஆகாது. அதனால ஃபர்ஸ்ட் பிரபுபாதருக்கு குருவுக்கும் குரு மகாராஜுக்கும் வேண்டிண்டு அதுக்கப்புறம் வந்து நரசிம்ம ஸ்துதி ஒரு மாலை பண்ணி அந்த இதுதான் என்ன ரட்சணை பண்ணணும். 1:30 மணி வரலையும் என்னை எழுப்பாம இருக்கணும் இந்த இடத்த விட்டு, இல்லையா? பாத்ரூம் கூட போகக்கூடாது. ஸோ தட் இஸ் ஹவ் ஆக்சுவலி. ஸோ தட் இஸ் யூ ஷுட் அவாய்ட் த திங்ஸ் விச் இஸ் நாட் த ஃபேவரபிள். ஸோ அந்த சூழ்நிலை எல்லாமே நம்ம சாப்பிட்றது, தூங்குறது, இதெல்லாம் யாருக்கு முடியறதோ, உடம்பு சரியாதவங்களுக்கு நாட் அப்ளிகபிள். ஓகே, அப்படி அந்த மாதிரி ஒரு நிலையில இருக்கும். நமக்கு முடியும் பொழுது அதை நம்ம கண்டிப்பா செய்யணும், இல்லையா? ஸோ இன்னைக்கான இந்த இதை வந்து நான் பண்ண போறது இல்லை, நீங்க தான் செய்ய வைக்கணும் அப்படிங்கிற அந்த ஒரு சமர்ப்பணத்தை வந்து அவங்க பாதத்துல வச்சப்போ till 1:30 ஐ டிடன்ட் கெட் அப். கண்டினியூஸா புருஷ சுத்தம், பிரம்ம சமீதை, ஒரு 20 ஸ்லோகாஸ் பகவத்கீதை கிளாஸ் ஸ்லோகாஸ் என்னுடைய பிள்ளைகளுக்கு கிளாஸ் எடுத்து, அடுத்து வந்து 16 ரவுண்ட்ஸ் 12 o'clockலேருந்து 1:30க்கு முடிச்சு அதுக்கப்புறம் போய் படுத்துட்டேன். ஸோ இதெல்லாம் 100% நான் செய்யவே முடியாது, எனக்கு கண்டிப்பா தெரியும். ஐ நோ மை கெப்பாசிட்டி, ஐ எம் நாட் அட் ஆல் குவாலிஃபைட் ஃபார் தட். அப்படிலாம் உட்காந்து பண்றதுக்கான தகுதியே எனக்கு கிடையாது. ஆனா அன்னைக்கு இறைவன் அதை வந்து நிகழ்த்தி காட்டினார் அப்படிங்கறத வந்து உணரத்துக்கு வந்து அந்த ஒரு பக்குவத்தை கொடுத்துருக்காரு, இல்லையா? ஸோ வி ஷுட் ஆல்வேஸ் டிபெண்ட். ஒவ்வொரு க்ஷணமுமே இறைவனுடைய திருவடிகளை நாம நம்பியிருக்கோம், குரு பாதங்களை நம்பியிருக்கோம், குரு கருணைக்காக யாசிக்கணும். ஸோ இந்த ஒரு சரண்டர்னஸ் வந்தா மட்டும்தான் நம்மளால வந்து பக்தி பாதையில வந்து முன்னுக்கு போகும். இதே சமர்ப்பணத்தை அன்னையில இருந்து எனக்கு ஃபீல் ஆகுறது, இனிமே சோஃபா மேல உட்காரவே கூடாது, கீழே வந்து போட்டுட்டு தரையில ஸ்ட்ரெயிட்டா உட்கார், அவ்வளவுதான், அதை முடிச்சுட்டு நீ வேற எந்த வேலையானாலும் பண்ணு அப்படின்ற அந்த மைண்ட் வந்து கிளியரா கம்யூனிகேட் ஆயிடுது. ஸோ இதுதான் நமக்கு குரு கொடுக்கக்கூடிய பாதை, இதுதான் நமக்கு இறைவன் கொடுக்கக்கூடிய பாதை. எல்லாருமே நேரா வந்து நமக்கு சொல்ல மாட்டாங்க, பட் பை எக்ஸ்பீரியன்ஸ் தே வில் ப்ரீச் அஸ். ஓகே, எல்லாருக்குமே இது கிடைக்கக்கூடிய ஒன்று தான், அவங்கவுங்களுடைய எக்ஸ்பீரியன்ஸ், அவங்கவுங்களுடைய முயற்சி. ஆனா நோக்கம் வந்து இறை தொண்டு எந்த ஒரு டிஸ்டர்பன்ஸ் இல்லாம பண்ணணும்ன்ற நோக்கத்தை நாம சமர்ப்பித்தால் அதற்கான சூழ்நிலை எல்லாமே வந்து இறைவனும் குருவுமே நமக்கு அமைச்சு கொடுத்துருவாங்க. இது எல்லாருக்குமே கிடைக்கக்கூடிய, நீங்களும் ட்ரை பண்ணுங்க, கண்டிப்பா கிடைக்கும். ஓகே, நிறைய பேர் பண்ணியிருப்பீங்க. ஸோ இல்லைன்னா நீங்க சோஃபா மேல உட்காந்து நான் வித்தின் 9:30 நான் தூங்கிட்டு இருப்பேன். ஸோ என்னுடைய பாடி என்னுடைய கண்ட்ரோல் கண்டிப்பா வந்திருக்காது, அது எனக்கு நல்லாவே தெரியும். ஸோ வி ஷுட் சிட் டவுன். ஓகே, அண்ட் மேல உட்காந்தனா சொகுசுல உட்காந்தா கண்டிப்பா நாம பண்ண மாட்டோம். சோம்பேறியாக இருக்கு. அளவுக்கு மீறிய சாப்பாடு ஒருவனை அளவுக்கு மீறிய உறங்க செய்யும். மானுட வாழ்க்கை என்பது தவத்திற்குரியதாகும். ஆஸ்டரிட்டிஸ் பண்ணணும், இல்லையா? தபஸ் பண்ணணும். நம்ம தவம் என்பதற்கு பொருள் அதாவது பாலுறவு கட்டுப்பாடு, உணவு கட்டுப்பாடு ஆகியவை தான், இல்லையா? கர்மேந்திரியங்கள் ஞானேந்திரியங்களை வந்து பக்குவமா கொடுக்கணும், பக்குவமா செயல்படுத்தணும். இதன் மூலம் ஆன்மீக செயலுக்கான காலம் சேமிக்கப்படுகிறது. ஸோ த டைம் ஃபேக்டர் வில் நாட் ஒர்க் ஃபார் எ டிவோட்டி. இது நிறைய லெக்சர்ஸ்ல நான் கேட்டிருக்கேன். அவங்களால நிறையவே செய்ய முடியும், இத்தனுண்டு காலத்திலே நிறைய வேலைகள் செய்வாங்க ஆன்மீகத்துல, இல்லையா? அதே பௌதிகவாதிக்கு எவ்வளோ இருந்தாலுமே பத்தாது, இல்லையா? காலம் பத்தலைன்னுவாங்க. அப்ப நாம இன்னும் பிரபுபாதருடைய இதை வந்து நம்ம சரியா பண்ணலன்னா இன்னும் நாம பௌதிக நிலையில இருந்து கொண்டு செயல்படுகின்றோம் என்று அர்த்தம். ஆன்மீக நிலையில போகும்போது ஆட்டோமேட்டிக்கலி எவ்ரி திங் வில் கெட் அட்ஜஸ்டட். இதையும் நாம எல்லாருமே எக்ஸ்பீரியன்ஸ் ஆயிருக்கோம். எனக்கான மார்னிங் ஷெட்யூல் ரொம்ப ரொம்ப டைட். ஆனா இன்றைக்கு என்னுடைய பிரபு தான் நிறையவே சப்போர்ட் பண்றாரு. முன்னாடி அந்த சப்போர்ட் இருந்தது கிடையாது. ஏன்னா வீட்டுல பூஜை ரூம் எல்லாமே பண்ணி நான் வந்து இங்க கிளாஸ் எடுக்கணும்னா எனக்கு முடியவே முடியாது. ஆனா இந்த கிளாஸுக்காக அவர் அந்த செயலை செய்யறார் அப்படின்னும் போது தட் இஸ் ஆல் அரேஞ்ச்மெண்ட். நவ் த டைம் இஸ் அட்ஜஸ்டட். நம்ம இறை தொண்டு செய்யணும்னா ஆட்டோமேட்டிக்லி டைம் வந்து அட்ஜஸ்ட் ஆயிடும். அந்த ஒரு நோக்கத்தை மட்டும் நாம எடுத்துட்டு போவோம். அத்துடன் ஒருவன் தன்னை அகத்திலும் புறத்திலும் தூய்மை செய்து கொள்ளவும் முடியும், இல்லையா? உள்ளவும் நம்ம கிளீன்சிங் ஆகணும். காம குரோத லோப மோக மதம் அக்ஷரம் இதுல இருந்து நம்ம வெளியில வரணும், அதுதான் உள்ள தூய்மை. வெளியிலுமே நாம சுத்தமா நம்ம குளிச்சு முடிச்சு, இல்லையா, திலகத்தை போட்டு பகவானுக்கு தொண்டு பண்றதுக்கு நம்மள நாம அந்த பாவத்தை கொண்டு வரும். உள்ளுக்குள்ள கிளீன் ஆனா ஆட்டோமேட்டிக்லி அது வெளியில பிரதிபலிக்கும். இவ்வாறு உடலும் மனமும் இரண்டும் தூய்மை அடைகின்றன. இது ரெண்டு கிளீன் ஆனாலே நம்ம வேற ஒண்ணுமே இல்லை, இந்த இடத்துல முடிஞ்சது கதை.
எப்பவுமே அதை ஸ்திரப்படுத்திக்கணும். ஓகே. வாஞ்சகல்பதாருபியஸ்ய கிருபா சிந்துபியேவ ச பதிதனாம் பாவனேபியோ வைஷ்ணவேபியோ நமோ நமः. अनंत कोटि वैष्णव वृंद की जय. नामचर्य हरि